கிருஷ்ணா மாதாஜி, நான் பேசுறது கேக்குதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா பிரபு, இப்பதான் கேக்குது பிரபு. பிரபுஜி மியூட் பண்ணிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் பாடிட்டு தான் இருக்கேன், கேட்கலையா பிரபு? கேட்கல மாதாஜி, நான் யூடியூப்ல போனேன், அப்பதான் மாறிட்டேன் பிரபுஜி. நான் சொல்லிட்டே தான் இருக்கேன் பிரபு, எப்படி மியூட் ஆனேன்னு தெரியும். நீ முடிச்சிட்டீங்கல்ல? ஓகே. ஹரே கிருஷ்ணா. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமணகிதாய ஜகத்விதாய கிருஷ்ணாய விந்தாய நமோ நமக. நமோ மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாமினே கௌரத்வேச நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமக. நம ஓம் விஷ்ணுபதாய பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி சசாத்திய தேசதாரிணே பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூப ஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நீங்க 11 அத்தியாயம், அதாவது விராசோபத்துல நாம 32வது பாடத்துல நாம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. நாம இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிகழ்ச்சி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி எப்படி ராதா சொல்லுங்க நம்ம அனைவரும் சாப்பிட்டு ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரவ பக்தர்களுக்கு ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம ராம. இப்ப நாம என்னென்ன சின்ன ஒரு சந்தோஷம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, எனக்கு கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கு பிரபு. இங்க என்ன ப்ராப்ளம் இல்லை மாதாஜி, எனக்கு இருக்கு. மாதாஜி ஸ்லோக வாசிங்க எல்லாம் மாதாஜி. சரி, இப்ப நாம எந்த இடத்துல நம்ம என்னென்ன பார்க்கணும் அப்படின்ற ஒரு சின்ன தகவலை பார்க்கணும்னா, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு 10 ஸ்லோகத்துல இருந்து 4வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் வந்து விளங்குற அர்ஜுனோட மனநிலையை பார்த்தோம். அர்ஜுனோட மனநிலை மயக்கம் மீது பரம சூழல திருப்தி அடைந்த அதே விஸ்வரூபத்துக்கான வேண்டுகோள் எடுத்து வைக்கிறார். பார்த்தீங்கன்னா சாதாரண மனுஷன் கருவுகளுக்கும் ஏற்றுக்கொள்ளாத நம்பிக்கைகளுக்காக தான் இந்த விளையாட்டோட கொஞ்சம் பார்த்தது. கோழிகளுக்கான சோதனை அந்த தளத்துல பார்த்த சுதந்திரமான பகவான் அந்த சாதமாக 4வது பதம் முடிக்க நம்ம படித்தோம். அதே மாதிரி விஸ்வரூபம், அதாவது பகவானோட 5வது ஸ்லோகத்திலிருந்து 5வது ஸ்லோகத்திலிருந்து 14வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம்னா அர்ஜுன் ஒப்பந்தத்தில் பகவான் கிருஷ்ணன் எல்லா உறவுகளும் விதிப்புடன் தோற்றம் மறைந்து, அதாவது பகவான் கிருஷ்ணன் பரமிஷம் மட்டுமே தானம். இந்த 4 விதமான சிறப்பு நம்ம பார்த்தோம். 15 45வது பதம் நம்ம இந்த இருக்கிறோம். அர்ஜுனோட பிரார்த்தனைகள், அதாவது அர்ஜுனன் உயர்படுகிறார் ஆரம்பம் முதல் முடியும் வரை பிரகாசமான அனர்த்த வைபவங்கள் 3 பறைவது அர்த்தமும் மணிபண்டம். இந்த 6 விதமான சாதனத்தை நம்ம பார்த்தோம். அவங்க வியப்பட்டு இல்லைங்களா. அப்புறம் அர்ஜுனன் வந்து பிரார்த்தனை பண்றாரு, பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிருக்காரு. பகவான் கிட்ட அதுக்கு அட்ஜஸ்ட் பண்றாரு. 34 அவர் நம்ம அதான் பண்ண போறோம். அதே காலமும் நாங்கள் கல்வியாக செயல்பாடு அப்படின்றார். இப்ப காலமும் நாங்கள் இடத்துல நாம ஆரம்பிக்க போறோம் இன்னைக்கு இந்த ஸ்லோகம் மூலியமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 46 52 25 ரூபத்துல பகவான் பார்க்கணும். அதாவது சாதாரண மனிதராக பரமாத்மா ரூபத்துல நாங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட வேண்டுகோள்கிறார். திரும்பவும் 45 46 55வது பாடத்துக்கு நாம பார்க்கிறோம். சரிங்களா? நாம பார்க்க போது 2வது படம் பார்க்கணும். ஹரே ராமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 32வது பதம் மாதாஜி.
படிக்கிறீங்களா? 32வது பதம். हरे कृष्ण प्रभु ஹரே கிருஷ்ணா மக்கள். पदं 32 श्री भगवानुवाच काले कालोऽस्मि लोकक्षयकृत् प्रवृत्तो लोकान् समाहर्त्य प्रवृत्तः ऋते भीत्वा न भविष्यन्ति सर्वे योऽवस्थिताः प्रत्यनीकेषु योधाः हरे कृष्ण प्रभु ஹரே கிருஷ்ணா மக்கள். இந்த படம் பாருங்க. இப்போ இது வரைக்கும் அர்ஜுனோட மனநிலை நம்ம பார்த்தோம். இளம்பர் மனநிலை பார்த்தோம்னா அர்ஜுனன் வியப்படுகிறாரு. அதோட அர்ஜுனோட பிரார்த்தனைக்கு பார்த்தோம். இப்ப அந்த பிரார்த்தனைக்கு தகுந்த மாதிரி பகவான் வந்து இந்த படம் மூலியமா விளக்குறாரு. அது ரெண்டுத்துல என்ன சொல்றாரு? காலத்தை பற்றி சொல்றாரு. இந்த விழாபோகத்துல பாடல்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா காலம் நான் அப்படின்றார். உலகங்களை அழிப்பவற்றை மிக பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன் என்பதை தவிர அதை பாண்டவர் இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கறத பாத்தீங்கன்னா பகவான் இறந்த காலத்தையும் பகவான் காமிக்கிறார், நிகழ்காலத்தையும் காமித்தார், எதிர்காலத்தையும் பார்த்தார். இதுக்கெல்லாம் எல்லாருடைய அதாவது இலக்கிற வீரர்கள் எல்லாருமே பகவான் பத்து மெசேஜ் போறதையும் நம்ம போவதையும் பார்க்கலாம். இருக்கலாம். இப்ப பகவான் வந்து பிரார்த்தனை பண்ணாரு அப்படின்னு இந்த பகவான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப காலமும் நான் அப்படின்றாரு. இந்த காலமும் நான் சொல்றது பாத்தீங்கன்னா இந்த காலத்தை வந்து நம்ம வந்து நம்ம ஒரு நம்ம இறைச்சிருக்குல்ல நம்ம வந்து பாத்துக்கலாம். முதல்ல வந்து பிறக்கிறோம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மணி ஏற்றி வருது, அதுக்கப்புறம் முதுமை அடைகிறோம், அப்புறம் நோய் இருப்பாங்க, அப்படி இறக்குறோம். இது வந்து ஒரு நாள் நம்ம குறைக்குள்ள நம்ம லைஃப் பண்ணிட்டு அப்படின்னு இருக்கோம் இல்லைங்களா? அது இந்த பக்குவ நிலையை அடையணும். இப்போ பகவானுடைய உணர்வோட செயல்படுறவங்க பக்தி மார்க்கத்துல கலகமற்ற பக்தி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா ஒரு 50 வயசு ஆன பேர் வந்து கண்டிப்பா வந்து அவங்க என்ன பண்ணணும், நம்ம வந்து பக்தி மார்க்கத்துல வந்து அதாவது வனப்பிரச வாழ்க்கையை வாழணும். 50 வயசுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தாமரத்து வாழ்க்கை இல்லாம வனப்பிரச வாழ்க்கை வாழணும். அது வந்து 75 வருஷம் கண்டிப்பா தனியா சேர்த்துக்கணும். இது எல்லாருமே வச்சுக்கலாம். இது பிராமணன் மட்டும் கத்திரி மாத்திரம், சூத்திர மாத்திரம், வைத்தியம் மாத்திரம் எல்லாருமே வந்து அந்த கோலத்துல வாழ முடியும்ன்றதான் வேதம் வந்து சொல்லுது. ஆனா பிராமணனும் கத்திரமும் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்டிப்பா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மகாபாரதத்துல வந்து பாண்டு வந்து வார் நடக்கிறதுக்கு முன்னாடியே விதுரரை வந்து பாத்தீங்கன்னா விதுரரும் ஒரு கத்தியும் தான் இல்லைங்களா? கத்தி போன்ற பிறந்தவர் தான். ஸோ ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து விதுரை வந்து இவன் வந்து துருவனை வந்து போர் வரதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை பண்ணிட்டு அவர் அங்க வந்து வேலைக்கு விட்டுறான். அவர் வேலைக்கு போறான். ஆனா அவங்க அது அவங்களுடைய கருமா அது. அவர் விதுரை இருந்தாங்கன்னா இந்த போர் வந்து வேற மாதிரி ஆயிருக்கும். ஆனா விதுரை தான் அங்க இருந்து அவங்க தரும இதுதான் அந்த இருந்து வெளியே போறாரு. வெளியில உடச்சிட்டு அவர் பார்த்து கலந்துட்டு அவர் இங்க போறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம ஞானத்தை பெறுவதாக அந்த நாட்டை விட்டு வெளியே போறார். ஆத்ம ஞானத்தை பெற்று அவர் என்ன நைமிஷர் எல்லாம் போய் பார்த்தது, மைத்திரிய மாமூர் எல்லாம் பார்த்துட்டு அங்கெல்லாம் போய் எல்லா ஊரையும் மைத்திரமா அவங்களுக்கு ஆத்ம ஞானம் பெறார். நான்கிட்ட போய் ஆத்ம ஞானம் எல்லாம் பெறார். வேற என்ன இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மகாபாரதம் போர் முடிஞ்சது. ஒரு நிலைக்கு முடிஞ்ச பிறகு திருப்பும் விதுரர் என்ன பண்றாரு, இங்க வர அரண்மனை அத்தினாபுரத்துக்கு வராரு. அத்தினாபுரத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா இவர் வர கேட்ட உடனே பாண்டவங்க ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. ரொம்ப ஹாப்பினஸ் ஆகுறாங்க. பழைய நினைவுலாம் அவர் வந்த பிறகு அவருக்கு நல்ல தக்க மரியாதை கொடுத்து அவர் வந்து அவருக்கு உணவுலாம் கொடுத்து அதெல்லாம் கொடுத்து அவர் இது பண்றாங்க. உடனே விதுரர் கேட்கிறாரு, நான் வந்து இதுக்காக நான் வரல, வேற ஒரு விஷயமா நான் வந்திருக்கேன். நான் வந்து தனியா பேசியிருக்கேன். அதனால எனக்கு வந்து இது ஆடம்பரமான இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சரி. இப்ப சித்தப்பா நீங்க வந்து எதுவாக இருந்தாலும் சரி நம்ம பேசுவோம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா உட்காந்து பேசுறாங்க. பேசும்போது பழைய நினைவுகள்லாம் பத்தி பேசுறாங்க. இதெல்லாம் பத்தி பேசி முடிச்ச உடனே முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் அந்த வேலைக்காக முக்கியமா நான் வந்தேன், எங்களுக்கு இடைப்படன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி நீங்க அந்த படத்துக்கு அவங்க கொடுத்த ரூம்ல அந்த தொகத்தை அனுபவிக்கல. அவர் இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகள்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரூம்ல தங்கிட்டு மறுநாள் தாண்டியும் மேல போய் திருவிழாத்தை போய் பார்க்க போறாரு. அப்போ திருவிழாக்குள்ளேயே அவங்க பார்க்க போறாரு பாத்தீங்கன்னா அவருக்கு சோகமா இருக்காரு. ஏன்னா சோகம் சொல்றதோட ரொம்ப சந்தோஷமான சோகத்துல இருக்காரு. சந்தோஷமா தான் இருக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப முதல்ல வந்து துரியோதனன் இருக்கும் போது பாத்தீங்கன்னா அவர் வந்து சரியா கண்ட்ரோல் பண்ணாம 100 பேர் தப்பா வளர்த்துட்டு இவங்க எல்லாரையும் பறி கொடுத்துட்டாரு. பறி கொடுத்தது இல்லாம வந்து அந்த சிம்மாசனத்தையும் அவர் வந்து போயிடுச்சு.
இப்போ யுதிஷ்டர மகாராஜா இருக்காரு. இப்போ அந்த நிலைமை வந்தாலும் யுதிஷ்டர் வந்து அவர் சாதாரணமா இருக்கல. ஒரு நல்ல ஒழுங்க ஸ்தானத்துல பாண்டியை விட்டு வச்சிருப்பாரு. அதை விட அவங்க தந்தையோட மேல ஸ்தானத்துல தான் யுதிஷ்டர் வச்சிருக்காரு. திருதாசன் வச்சிருந்தாரு யுதிஷ்டர மகாராஜா. இப்போ அதனால வந்து ஒரு உயர்ந்த நிலை தான் இருக்கிறாரு. இப்போ முன்னாடி மன்னரா இருக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற மன்னருக்கு நான் ஒரு பெரிய பார்த்த ஸ்தானத்துல ரொம்ப சுகமா தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை. காந்தாஜி ஒரு நல்ல அழகா பேசதான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது விசிலுக்கு வந்து நேராக போய் அண்ணன் வந்து சந்திக்கிறார். சந்திச்சுட்டு இது மாதிரி இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு வேணுமா அப்படின்ட்டு விருதர் வந்து அவனை பார்க்கிறார். அவனுக்கு ஒரு காட்டாச்சு என்ன சொல்ல வர அப்படின்னு. என்ன சொல்ல வரேன்னா உன்னுடைய 100 புதல்களையும் பூமி பண்ணான் இல்லையா? உன்னுடைய சிம்மாசனத்தை இது யுதிஷ்டர மகாராஜா வச்சிருந்திருக்காரு. அவர் நம்மளோட பையன் தான் இல்லைன்னு சொல்லல. அவங்க உங்க 100 புதரையும் கொண்டுட்டாங்க. நீ சிம்மாசனத்துக்கு புரியாச்சு. இப்ப புரிஞ்சுச்சு அவங்க போற இதுல வந்து சாப்பிட்டு இது நல்லதா? இது ஒரு ஒரு இந்த சைட் தெரியலாமா? அவங்களுக்கு என்ன ஏஜ் ஆயிடுச்சு இல்லையா? எல்லாமே இப்ப வந்து ஒரு முழுமை அடைஞ்சிட்ட பிறகு நமக்கு அந்த ஞானம் வேணும் இல்லைங்களா? முழுமை அடைச்சுன்னா யாருடைய சப்போர்ட் இல்லாம நம்ம தனிமன்னனா இருந்து பகவானுக்கு பக்தி கொடுத்து நம்ம வனவாச வாழ்க்கை வாழணும். அது ஒரு அப்புறம் ஒரு அனிமல் கதை எடுத்து சொல்றார். ஒரு மந்தி கதை எடுத்து சொல்றார். தன்னுடைய அதாவது ஒரு குழந்தை என்ன பண்ணும், தன்னுடைய வயசு அதாவது விதிக்கடைய டைம்ல அதுதான் இறக்கிறதுக்கு தேடும். நோய்வாய்ப்படுறதோ மற்றபடி யாராவது கொள்றதோ அதெல்லாம் அது தெரிவிப்பது ரொம்ப அறிவியல் குழந்தைங்க மட்டும். ஏன்னா அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஏஜ் வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்கா அது உணவு கண்ட்ரோல் பண்ணும். உணவு கண்ட்ரோல் பண்ணி அது அதாவது ஆத்ம ஞானம்னா அது தெரியுமா தெரியாது நமக்கு தெரியாது. அந்த வேதங்களை சொல்லப்படல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா வந்து அது வந்து தியானம் பண்ணும். ஒரு இடத்துல போய் மரத்துல போய் ஒரு தனி நேரம் உட்காந்து தூங்குற மாதிரி இருக்கும். அப்படியே ரொம்ப இருக்கும். ஒரு வாரம் 10 நாள் அதே இடத்துல உட்காந்துட்டு இருக்கும். தண்ணி குடிக்காது. ஒரு சின்ன குடிக்கலாம். அப்படியே உட்காந்துட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறமா வந்து தலையில வந்து ஒரு பள்ளம் வந்துட்டு அது வந்து அது பள்ளத்துல உட்காந்துட்டு அது உள்ள ஒரு டைம்ல ஒரு 2 hours 3 hours முன்னாடி நம்ம சாக போறோம்னு தெரிஞ்ச பிறகு அந்த பழத்தை தோண்டி அதுவா போட்டு அதுக்கு அந்த நிலையெல்லாம் போட்டு மூடிட்டு அதை போய் உட்காந்துக்கும். உட்காந்து அப்படியே உள்ள வரும். அதை வந்து எதிர வந்து ரொம்ப அழகு சொல்றாரு. ஒரு அதாவது ஒரு அன்மையே வந்து அந்த மாதிரி செயலுக்கு போகும்போது ஆனா நீங்க ஏன்னா அப்படி இருக்கீங்க அது தவறு இல்லையா? நீங்க முதல்ல தனியா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சுகம் தெரியாதுன்னா சொல்லிட்டு ஆத்ம தத்துவத்தை விளக்கிறார். அதாவது இதுதான் வந்து காலம். காலம் வந்து எப்படி வந்து பாருங்க. அதாவது விதுரர் வந்து அந்த பகவானுடைய அந்த ஞானத்தை வந்து இவர் மூலியமா விதுரர் மூலியமா தெரிவிக்கிறார். யாரும் யுதிஷ்டர மகாராஜா. யுதிஷ்டர மகாராஜா சாதாரண ஆள் கிடையாது. திருதராஷ்டிர மகாராஜா வந்து அவ்வளவு சாதாரண ஆள் கிடையாது. திருதராஷ்டிரர் வந்து போன ஜென்மத்துல ஒரு ஒரு இதாதான் இருந்தார். ஒரு வரத்தினால தான் அந்த கண்ணு இதாயிருப்பாரு. கண்ணு தெரியாம கொஞ்சம் உலகத்துல வந்துருவாரு. ஆனா ஒரு ஒரு கண்ணு யோகி தான் அவரு. இந்த பாவங்கள்லாம் பணம் வந்து அனுபவிச்சிருக்காரு. இதெல்லாம் நிறுத்தி சொன்ன பிறகு புரிதல் சொன்ன பிறகு அவர் என்ன பண்றாரு அந்த வீட்டு கிளம்புறாரு. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து பார்க்கலாம். அதாவது என்ன சொல்றதுன்னா காலத்தை தீர்மானிக்கணும். அதாவது காலம் நம்மள தீர்மானிக்கும். ஆனா அந்த காலத்தை தீர்மானிக்கிறது யாரா இருந்தாலும் சரி பகவானோட அருளால அதையும் நாம அது மீண்டும் போக முடியும் அப்படின்றத விதிகள் வந்து ரொம்ப கூடாத சொல்றாங்க. குடும்ப வாழ்வில் அளவிற்கு அதிகமாக ஈடுபட்டு அதே நிலத்தில் முடிவுகளில் வெல்ல முடியாத காலம் இன்னுமாக வென்று விடுகிறது. இப்போ நம்ம வந்து குடும்பத்து மேல அதிகமான பற்று இருக்குன்னு பற்று இருக்கிறத நம்ம என்ன ஆகும் பாருங்க. அப்போ நம்ம வந்து காலம் நம்மளை நெருங்கி வருதுன்றத அறிய மாட்டாங்க. அப்போ காலம் நெருங்க வரும்போது அப்ப அந்த பயம் வரும். அந்த பயம் வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா நோய் வரும். அதே வந்து காலம் நெருங்கி இருக்கும்போது நம்ம அனநிய பட்சத்துக்கு நாம் சொந்த வீட்டுக்கு போறோம் அந்த மனநிலை வந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து எப்பவும் இறக்கும் சேர்க்கிறது ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய பேரப்பிள்ளைகள்லாம் ரொம்ப வந்து ஒரு அதை ஒரு முன்னுதாரணமா இருப்பாங்க அவங்க இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்றாரு. அதாவது விடுகிறது இந்த உண்மையை நன்கு உணர்ந்தவர் விடுகிறார். திருராஷ்டிரன் எனது அறிவு காதலில் நன்கு செய்து ஒழுங்கு இங்கிருந்து வெளியேறுங்கள். சீக்கிரம் வெளியேறுங்கள். பயம் உங்களை எவ்வாறு பற்றி போன்றது என்பதை பாருங்கள் என்று திருராஷ்டிரருக்கு அவருடைய அனுபவம் பயங்கரமான சூழ்நிலை சுட்டி காட்டியுள்ளார். இது ஸ்ரீமத் பாகவதரோட பார்த்தீங்கன்னா கூட 1.13 1வது காண்டத்துல 11 அத்தியாயத்துல 18வது பாட்டு இதை பத்தி சொல்லப்பட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப எப்படி அவர் என்ன பண்றாரு, நாம வந்து பரம்பரையா மன்னர் பரம்பரை நாமோ அதனால வந்து பின்பற்றோம். அதனால பகவான் அவருடைய எல்லா முயற்சியும் தோல்வி அடைந்ததுன்னா
ஏன்னா இது வந்து என்னெல்லாம் தூக்கி பண்ணமோ இந்த பெரியாசர் அப்படின்னா தூக்கி பண்ணார். தன்னோட பெண்ணுக்கு வந்து அந்த தூக்கிக்கு இடம் இருக்காது. இல்லையா இருந்தால்தான் இப்ப ஆரம்பமே வந்து துரியோதனுக்கு ஒரு நண்பர்கள் சுத்திருந்தாங்கன்னா இந்த பிராமணமா வந்திருக்கிறார். இதுதான் சுத்தக்கூடாது இல்லைங்களா? அப்ப இவ்வளவு தப்பையும் பண்ணி கூட பாருங்க, பண்ணி கூட பகவான் வந்து அனுபவத்தாலதான் வந்து இந்த வாரே நடந்தது அப்படிங்கிறது திருவிழாத்துல வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்றாரு. அப்ப அவர் இதுல சொல்றாரு, இது திரும்ப திரும்ப இதே சொல்லிட்டு இருக்க, முதல்ல நீ ராஜனே கிடையாது. ராஜன் என்ன தெரியுமா? ராஜனே நீ கிடையாது. ராஜன் யார் தெரியுமா? பகவான் தான் ராஜன். இது ராஜனே கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்க பாரு, இவரு 100 புதன்களும் இறந்துட்டாங்க. ஒரு ராஜ்யமும் போயிடுச்சு, உன்னோட வயசும் வந்து போயிடுச்சு. இப்ப எழுந்திருக்கிறதே உன்னால முடியல. ஒரு ஆள் நிக்க வேண்டிய அப்படி இருக்க கூட இன்னும் வீடா பிறந்த பத்தியா? இது ரொம்ப மோசமான குணம்னா, இந்த குணத்தை இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நரகலோகம் தான் உங்களுக்கு கிடைக்கும். அவர் இன்னும் சொல்றாரு இதுல, நரகலோகம் கூட ரொம்ப கஷ்டமா உனக்கு. அதனால வந்து இப்பவாவது உங்களுக்கு நேரம் இருக்கு, இந்த நேரத்துலயாவது நீங்க வந்து முக்தி அடையணும்னா இந்த காலத்தை வந்து நீங்க பகவானுடைய அனுகிறதுக்காக நீங்க வந்து இங்க வெளியே போகணும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறமா தான் என்ன பண்றாரு, அவர் வந்து சன்னியாசி செய்கிறார். சன்னியாசி விடுதல வனவாசம் கிளம்புறாரு. அவர் சன்னியாசி செய்யல. இது கிளம்புறவொடனே இன்னமும் என்ன பண்ணுது, காந்தாரி அவங்க கூடவும் தன்னோட கணவர் கூடவும் அவங்களும் போக ஆரம்பிப்பாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா 2 பேருமே முக்கிய இருந்தாங்க. இல்ல அவங்க இமயமலையில போய் அவங்க முக்கிய இருந்தாங்க. அது ஒரு ஸ்டோரியா போவாங்க. இது என்ன சொல்ல வருதுன்னா, காலமும் நான்ன்றாரு. ஆன்மீக சம்பந்தமா இருக்கும்போது அந்த காலத்தை நாம் பகவான் தான் அப்படின்னு சொல்லும் போது அந்த காலம் நம்ம வெல்ல முடியும். எப்படி வெல்ல முடியும்னா, பகவான் தான் அருளால வெல்ல முடியும். அதாவது இறக்கம் இருக்காம இருக்க முடியாது, இறந்துதான் ஆகணும். அது இறந்துதான் ஆகணும். அது இன்னும் எப்படி வெல்ல முடியும்னு பாத்தீங்கன்னா, அந்த பயம் இருக்காது. அந்த நோய்வாய் வந்தா கூட பயம் இருக்காது. அந்த பயம் இல்லாம பகவானுடைய ஹாப்பியா நாம வந்து உயிர் ரொம்ப ஹாப்பியா விடும்போது பாத்தீங்கன்னா பகவான் நினைச்சுட்டே இருக்கும். இது விடும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை பிரபுபாதா வந்து 8வது காண்டத்தை, ஸ்ரீமத் பாகவத் 8வது காண்டத்தை 18வது பதத்தை பொருள்களை சொல்லிட்டு இறக்குறாரு. பகவான் உயிரை விடுறாரு. அது வச்சாலே நம்ம ஸ்ரீல பிரபுபாதா அந்த வயசுல கூட பாருங்க. அப்புறம் அந்த குரல் சின்ன வயசுல இருந்து கணின்னு பேசுறாரு. அந்த மாதிரிதான் அந்த பேச்சுதான் வருது. அப்ப என்ன ஆகுது பாருங்க, அந்த அந்த பழைய தெம்பு, அந்த சின்ன வயசுல எப்படி அந்த கணித குரல பேசினாரோ, இதற்கும் தருவாங்க அந்த சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த ஊர்ல ஆத்மா போகுது, உலகத்துக்கு போகுது. அப்ப என்ன மாதிரி மனநிலையில அவர் போயிருக்காரு, அவ்வளவு கம்பீரம், அவ்வளவு சந்தோஷம், அந்த பிரைட்னஸ் அந்த முகத்துல அந்த அளவுக்கு இருந்து காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய அனுகிரகம் இல்லைங்களா? அப்ப காலம் சொல்லும் போது காலத்துக்கு தகுந்த மாதிரி நாமும் அதை மாறிக்கணும். அதுதான் பகவான் வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான கட்டுப்பாடு நமக்கு கொடுக்குறாரு இல்லைங்களா? ஒரு பிரம்மச்சாரி இருக்கணுன்ற, பரிதர்த்தனா இருக்கணுன்ற, பணபிரத்த வாழ்க்கையில வாழணுன்ற, சன்னியாசி எடுத்துக்கணுன்ற, 4 பேருமே வச்சுக்கணுன்ற. குறிப்பா பிராமணனுக்கு இந்த 4 ஃபாலோ பண்ணணும். யாரும் மாதாவையும் பிரபுஜனும் சரி 4 பேருமே அதை ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு வந்து அது 4 இதை ஃபாலோ பண்ணணும், 4 கட்டுப்பாடையும் ஃபாலோ பண்ணணும். இன்னொரு பிராமண இவனுக்கு சூத்திரனுக்கும் வைத்தியனுக்கு வந்து 3 தான், சூத்திரனுக்கு 1 தான் சரிங்களா? ஆனா இது வேதத்தோட கோட்பாடு. ஆனா பகவான் வந்து என்ன சொல்றாரு, இதே கீதையில யோகத்தை யாக சக்கரத்துல வந்து 3வது எல்லாருமே 4 பேருமே வந்து இதை ஃபாலோ பண்ணாலும் சுத்தம் முடியாது முடியும் அப்படின்றார். பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த இயல்பாக வந்துடும் என்று சொல்றார். அப்படி இல்லையா? அப்போ காலம் நாம் உலகங்களை அழிப்பதற்கு மிகப்பெரியவன் என்றார், மிகப்பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன் உண்மை தவிர அப்படின்றார். அப்போ பாண்டவர் தவிர இருதரப்பும் எல்லா உயிர்களையும் அழிக்கப்படுவார் நாம் புரிஞ்சுக்கலாம். இல்லையா? அப்போ பகவான் தான் காலம் இல்லையா? அப்போ நீ போர், அதாவது காலம்னா நீ போராடாமல் இருந்தாலும் இங்குள்ள அனைவரும் அழிய போற இதுவே எனக்கு திட்டம் பகவான் சொல்றாரு. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா 2வது அத்தியாயத்துல ஆத்ம தத்துவத்தை அதான் பகவான் சொல்றாரு. நீ வந்து போர் பண்ணிதான் ஆகணும். ஆத்ம தத்துவத்தை நீ உணர்ந்த பிறகு என்ன பண்ணணும், நீ போர் பண்ணிதான் ஆகணும். 2வது அவங்க நீ போர் பண்ணனாலும் ஏதாவது வகையில அவங்க இறக்கதான் போறாங்க, ஏதாவது வகையில அவங்க இறக்கதான் போறாங்க. இப்போ பீஷ்மோட குறிப்பா சொல்ற பீஷ்மோட, கர்ணனோ, துரோணரோ நீங்க 3 பேருமே ஏதாவது வகையில் இறக்கதான் ஆகணும். அப்போ அவங்க இப்பவே இறந்தாங்கன்னா முத்து கிடைக்கும்பா. அவங்க இறக்க நீங்க வந்து லாஸ்ட் அந்த தல அகரம்ப செய்ய அந்த ஆத்மாவுக்கு இன்னும் சிக்கலை உருவாக்குற. அது காரணம் யார் தெரியுமா? நீதான் சொல்லுவா, நீதாண்டா இருக்குமா அப்படின்றா பரவாயில்ல. காரணம் நீதான். ஏன்னா அவங்க இப்பவே சொன்னிட்டீங்கன்னா அந்த பாவத்தை அவங்க கொஞ்சம் பாதுகாப்பு குறையும். இல்லைன்னா
இருக்கிறதுக்கு அவங்க அதர்ம பழித்து தான் இருப்பாங்க அப்படின்றத சொல்றாரு பகவான். அதான் நீ கொள்ளாம இருந்தாலும் அங்கு கொள்ளாம, ஏன்னா எல்லாருமே அழிய போறோம், அதுவும் எனக்கு சுத்தம்ங்கிறார் இல்லைங்களா. அப்ப நோக்கம் என்ன, எல்லாத்தையும் அழிப்பது பாண்டவருக்கு சிலர் தவிர ஒருத்தருக்கு இந்த அனைவருமே அவரால் அழிக்கப்படுவார்கள் அப்படின்றத இந்த பதவி மூலமா சொல்றாங்க. அதை அதாவது வாழ்க்கைக்கான காலம் எல்லாவற்றையும் அழிக்கும், நாம் அழிவை நோக்கி போகிறோமா அல்லது முக்கியமான பக்குவத்தை நோக்கி செல்கிறோமா? நாம எப்படி போவோம்? முக்கியமான பக்குவத்தை நோக்கி தான் செல்வோம். சரிங்களா? நம்ம அழிய போவது உண்மைதான், எல்லாருக்கும் உண்மைதான். ஒரு நாள் ஒரு டைம் ஒரு செகண்ட் நம்ம தொடர நம்ம லைஃப்ல பண்ணிட்டே வரணும்னா அந்த ஞானம் மட்டும் இருந்தா போகலாம். அந்த பயமே வராது. பயம் வரும், ஏற்கும் தருவையில பயம் வரும். அந்த குலத்தை ஆழ்வார் அதை சொல்றாரு, ஆழ்வார் திவ்ய ஆழ்வாரும் அதை சொல்றாங்க. ஏன்னா கண்டிப்பா இறக்கும் போதோட வாகனம் கப்பம் சுத்தம் வாசி நம்ம 5 நிமிஷம் நம்ம ஸ்டேஜ்ல போன பிறகு அந்த பகவான் நாமத்தை சொல்ல முடியும். அந்த பயம் இருக்கு சில பக்தர்கள், சில பேருக்கு ஃபேமிலிக்குள்ள பயம் இருக்கும் அப்படிங்களா. அதே பகவான் அதோட அவன் பெயின் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நித்திய பக்கத்தை நோக்கி தான் அவன் சொல்லுவான் சரிங்களா. அதை மரணத்தை தடுக்க முடியாது. இறப்பதற்கும் பகவான் கிருஷ்ண உடல் ஆரம்பி கிருஷ்ணன் மயப்பாடும் கொடுங்கள். அதனால பகவான மையமா அவர் பகவான மையப்பட்டு நாம செயல்படும் போது பாத்தீங்கன்னா அவருடைய தாசனா நாம் ஆயிடும், தாசனாவும் தாசியாவும் பகவானுக்கு நாம் ஆயிடும் இல்லைங்களா. அப்ப ஆன பிறகு கண்டிப்பா நம்ம 100% முக்தி கிடைக்கும். 100%. இப்போ உலகத்துல பாத்தீங்கன்னா கூட அதே கர்ம யோகத்துல பகவான் 31, 32, 33 கரெக்டா இல்லாம 3 பதத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா ஆபம் தத்தாரு. ஆனா அந்த பதத்தை தான் சொல்றாரு. இப்போ யாராவது ஒருத்தர் இறக்குறாங்க, ஒரு ஆத்மா உயிரை விடுறதுன்னு வச்சுக்கலாம். உயிரை விட்டேன்னா இன்னைக்கு என்ன ஸ்டேஜ் தப்பு பண்ணிருக்கிறாங்க, என்ன பாவம் புண்ணியம் பண்ணிருக்கிறாங்களோ அந்த தகுந்த மாதிரி அடுத்த உடல் கிடைக்கும் இல்லைங்களா. இப்ப இதுல ஒரு 30% புண்ணியம் பாவம் பண்ணிருக்காங்க, 70% புண்ணியம் பண்ணிக்கலாம். ஒரு சும்மா நம்ம புரிஞ்சுக்காக சொல்ல வருவேன் சொல்றேன். இப்ப இதே மாதிரி பண்ணிருக்காங்க, 30% தான் பாவம் பண்ணிருக்காங்க, இப்ப 70% புண்ணியம் பண்ணிருந்தாங்க. ஒரு நல்ல உடல் கிடைக்கும். ஒரு செல்வந்தரோ கல்வியாளரோ ஒரு மகான் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு பொருட்களை பறக்கிறாங்க. ஆனா 30% தான் அவங்க பாவம் பண்ணிருந்தாங்க. அதே இந்த இடத்துல வரும்போது ஒரு பிராமண குடும்பத்தில் பறக்கிறாங்க, ஒரு செல்வந்த குடும்பத்தில் பறக்கிறாங்க. செல்வந்தர் நம்ம யாரும் ஒரு வைத்திய குடும்பத்திலையோ இல்லைன்னா ஒரு சத்திய குடும்பத்துல தான் பிறப்பான் இல்லைன்னா ஒரு கல்வியாளர் குடும்பத்துல பிறக்கிறார். இப்ப பிறந்தாருன்னா அந்த 30% பண்ண பாவத்தை இங்க அது குறைப்பாரு குறைப்பார், கொஞ்சம் குறைச்சிருவார். எப்போ 10% குறைப்பார், ஒரு 5% குறைப்பார். இல்லைன்னா அவர் பகவான் அருள் இருக்குன்னா கண்டிப்பா 30% குறைச்சிட்டு கூட்டமைப்புக்குள்ள போய் அந்த வாழ்க்கையில முடிக்கிறார். இப்போ ஒரு 10% குறைஞ்சுன்னு வச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் தத்துவமானி ஆவார், இன்னும் கொஞ்சம் தத்துவமா ஆவார், இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு கருவிக்கு வருவார். அதுக்கப்புறம் அடுத்த பிறகு திரும்ப ஒரு நல்ல உலகம் இருக்கும், நல்ல பிராமண பகுதி பிறப்பார். அப்ப திரும்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த 30% 10% போன பேர்ல பண்ணாருங்க, இந்த பேர்ல பண்ண சுத்தமா பாவமே பண்ணாம முழு கடவுளை உணர்ந்து அவர் செயல்பட்டு முக்தி அடைந்தார் இல்லைங்களா. இப்போ எடுத்த உடனே நாம யாருமே டக்குனு வைகுண்டம் போக முடியாது. இந்த கலிகாலத்துல யாருமே வைகுண்டம் போக முடியாது. படிப்படியா முடிச்சு பண்ணாதான். அப்ப நாமும் பிரசன்ட் நாம பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டே இருந்தோம்னா கண்டிப்பா வாழ்நாள் இந்த வாழ்நாளும் முக்தி கிடைக்கும், சான்சஸ் இருக்கு, 100% சான்சஸ் இருக்கு. இருந்தாலும் அதனால முடிய வரைக்கும் எஃபர்ட் கொடுத்து பகவானுக்கு பக்தி கொடுத்துருந்தாங்க. இந்த பிறகு அடுத்த பிறகு நல்ல பிறகு கிடக்கும்ன்றது 3வது அத்தியாயத்திலையும் படிச்சிருக்கோம், 6வது அத்தியாயத்திலையும் படிச்சிருக்கோம் இல்லைங்களா. அப்ப நம்ம அந்த மாதிரி இப்பதான் நாம என்ன பண்ண சந்தோஷப்படுத்திட்டு பகவானுக்கு அனுகிரகத்தோட நாமும் அவருக்கு ஆத்மஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு நாம பக்தி செய்ய முழுமையாக இறங்கணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 33வது பதம் மாட்டாது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. பதம் 33. தஸ்மாத் பிரமுத்திஷ்ட யசோ லபஸ்வ சித்வா சத்ரூன் புங்க ராஜ்யம் சம்ருத்தம் மயை வைத்தே நிகதா பூர்வமேவ நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாசின். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே இந்த இடத்துல பாருங்க, எனவே எழுந்து போரிட தயாராகும், எனவே எதிரிகளை வென்று புகழோடு பலமாக அரசனை அனுபவிப்பார்கள். எனக்கு ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுபிடித்தனர். எனவே ஒரு கருவியாக மட்டுமே செயல்படுவார்கள் இல்லைங்களா. இப்ப இந்த படம் பாருங்க, ரொம்ப அழகா நமக்கு கொடுக்கணும். அதாவது பாத்தீங்கன்னா என்ன சொல்ல வருதுன்னு பாருங்க.
அதாவது போன இதுல வந்து காலத்தை வென்றவன், காலத்தை பத்தி நம்ம படித்தோம். பகவானுடைய அனுகிரகத்தோட அந்த அஜ்ஞானமும் வெல்ல முடியுன்றது நம்ம போன இதுல நம்ம படித்தோம் இல்லைங்களா? இப்ப இந்த இடத்துல பாருங்க, அதாவது என்ன சொல்றாரு, எழுந்து போரிட தயாராகு, உடன் எதிரிகளை வென்று புகழோடு பலமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவருமே ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர் அப்படின்றார். அப்போ பகவானுடைய ஏற்பாடுதான் எல்லாமே, பகவானுடைய ஏற்பாடுதான். இப்போ நேற்று கூட ஒரு பேசிக் லெவலில் ஒரு மாட்டாட்டி நிறைய கொஸ்டின் கேட்காங்க, நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க. நீங்க இந்த கிளாஸ்ல அட்டன் பண்றவங்க அந்த கிளாஸ்லயும் வாங்க, சும்மா இருந்தா வாங்க. பட் ஆனா அந்த மாட்டாட்டி கொஞ்சம் பழக்கமாவே இருக்கிறாங்க, நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க. ஆனா உடனே அந்த தீர்வு தரணும்னு நினைக்கிறாங்க. நம்ம எவ்வளவு விளக்குறோம், ஒரு 5-6 கொஸ்டின் கேட்கறாங்க, ஒரு நாளைக்கு 5-6 கொஸ்டின் கேட்கறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு புரிதல் இருக்கு, பட் ஆனா அவங்க எல்லாத்தையும் அவசரப்படுறாங்க. இப்பதான் பேசிக் லெவலில் வந்துருக்குறாங்க. ஆனா கொஞ்சம் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சுன்னா பௌதிக விஷயங்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி வேதங்கள் மேலே கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க, நம்புறாங்க, நம்பிக்கை இல்லாம இருக்காங்க, இப்படி இல்லாம அப்படி இல்லாம இருக்காங்க. அதனால அவங்களோட கேள்வி நிறைய இருக்கு. அந்த பதில் கொடுக்க அதுக்கு ஒரு கேள்வி கேட்கறாங்க, அதுக்கு ஒரு கேட்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவான் மேல முழுமையா நம்பிக்கை இல்லாத அந்த மாதிரி கேள்வி தான் வரும். பகவான் மேல நம்பிக்கை வச்சு நாம செயல்பாட ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கீங்களா, வேதங்களை நம்ம பகவான் வந்து முதல் அத்தியாயத்திலே சொல்ல ஆரம்பித்தார். முதல் அத்தியாயத்திலே வந்து சொல்ல ஆரம்பித்தார். 2வது அத்தியாயத்தில் தெளிவா சொல்ல ஆரம்பித்தார். அதாவது சங்கியின் மூலியமாக முதல் அத்தியாயத்தில் நம்ம படித்தோம் இல்லைங்களா? 2வது அத்தியாயத்தில் ரொம்ப அழகா அது விளக்கம் கூட 3 நாள் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துருக்காரு. இப்போ வந்து அவங்க சொன்னாங்க, நீங்க 18 அத்தியாயம் முடிங்க, லெவல் 1 இருக்கிறீங்க, 16 முடிச்சிருக்கு, நீங்க முடிக்கிறீங்க. அதனால 17, 18 இருக்கு. லெவல் 2ல வாங்க, பொறுமையா நிதானமா படிக்கும் போது அது உணர ஆரம்பிச்சுருவீங்க. அவசரப்படாதீங்க, படிப்படியா தான் முன்னேற முடியும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு காரணம் அது காரணம் கேட்கிறேன். அதுக்கு நிறைய பேர் சொன்னேன். யாரை சொன்னா நம்ம இவரை சொல்லலாம், நம்ம ஜடபாரதரை பத்தி சொன்னேன். ஜடபாரதரை வந்து பாத்தீங்கன்னா அவர் 3 பிறவியும் போய் 4வது பிறவி தான் அவர் முக்கிய அடைகிறார். நாரத முனி பத்தி சொன்னேன். நாரத முனி பாத்தீங்கன்னா எடுத்த உடனே அவர் வந்து எல்லா லோகத்துக்கும் போறது ஒரு பக்திமான் கிடையாது. முதல்ல ஒரு சாதாரணமா பிறந்தார், அதுக்கப்புறம் ஒரு குரு தந்தார், 3வது பிறகு தான் அவர் ஒரு இசை ஆனார். ஸோ அந்த மாதிரி இருக்கு, ஒருத்தருக்கு ஒரு படிப்படியா தான் மாத்தாது போகணும். இப்ப நீங்க லெவல் 1 இருக்கீங்க, லெவல் 1ல இப்பதான் படிச்சு எழுதிருக்கீங்க, லெவல் 2ல வந்தாதான் இன்னும் விஷயம் தெரியும்னு சொல்ல வந்தேன். இப்போ இது என்ன சொல்ல வரும்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே அவசரப்படுறாங்க பக்தர்கள். இப்போ இந்த இடத்துல இந்த அந்தமா சொல்ற காரணம் எது சொல்ல வரும்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே பகவான் வந்து எல்லாரும் தீர்மானிச்சுட்டார். இப்ப இந்த லோகம் இருக்குன்னா 4,32,000 வருடங்கள் இந்த கலிகாலம் இருக்கு. நம்ம வந்து இருக்குன்னா பாத்தீங்கன்னா 5,000 வருஷம் தான் தொடங்கி முடிச்சிருக்கு. இப்போ இன்னும் எவ்வளவு வருஷங்கள் இருக்கு இந்த ஒரு லோகம் வாழறதுக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேதம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, ஒரு நதி ஒண்ணு போடுதுன்னா அந்த நதி கொஞ்சமா குறையும், அதுக்கப்புறம் திரும்ப வரும். அது பகவானுடைய அனுகிரகத்தோட வரும் இல்லைங்களா? அந்த அந்த நதி ஒண்ணு குறையுது அப்படின்னு சொன்னா அது என்ன காரணம்னா நம்ம தான் காரணம், நம்ம மக்கள் தான் காரணம். நம்ம அதர்மம் செய்ய அது வந்து குறைஞ்சிட்டே போகும் இல்லைங்களா? இப்ப கடல் சீக்கிரம் மட்டும் எதால வருது, இயற்கையால் மட்டும். இயற்கையை கெட்டு போடுறது நம்மளால தான், உயிர் வாழ்ந்தால் தான் கெட்டு போடும் இல்லைங்களா? இதே நம்ம 15ஆம் தேதி எடுத்துதான் படிச்சோம், 16 எடுத்துதான் படிச்சோம் இல்லைங்களா? உயிர் வாழ்ந்தால் தான் வந்து இந்த இயற்கை சீக்கிரமே ஆரம்பிக்கும். அது மாதிரி பகவான் வந்து தீர்மானிச்சுட்டார். அப்போ நம்ம மரணத்தோட பகவான் தீர்மானிக்கிறார், நம்ம மரணத்தை கூட பகவான் தீர்மானிக்கிறார். எப்படி தீர்மானிக்கிறார் பாருங்க, அது ஒரு கதை ஒன்று பாருங்க, நல்லா ரொம்ப நல்லா ரொம்ப இதா இருக்கும். ஏன்னா இப்போ வந்து காலத்துக்கு முக்கியமான யார், யம தர்மராஜா. யம தர்மராஜா தீர்மானிச்சிருக்கிறார். நம்ம பாவத்துல கணக்கு பண்ணி அவர் தான் நம்மளே இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணணும், இந்த நேரத்துல இந்த உயிர் எடுத்துடணும், இந்த நேரத்துல இவனுக்கு இந்த பிரச்சனை கொடுக்கணும், தனி பகவான் மூலியமாக, குரு பகவான் மூலியமா இந்த நேரத்துல இவனுக்கு வந்து நல்ல ஒரு கொடுக்கணும், சுத்திர பகவான் இந்த மாதிரி சொல்லி ஒரு கிரகங்கள் மூலியமாக நமக்கு அந்த பலனை தீர்மானிக்கிறாங்க, தேவர்கள் மூலியமாக இல்லைங்களா? இது பகவான் தீர்மானிச்சு நீ என்ன கர்மம் செய்யலையோ அந்த கர்மத்தை தகுந்த மாதிரி தேவர்கள் நமக்கு வந்து அது நல்லது கெட்டதோ அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஒரு கதை ஒன்று பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ராஜசேகர் தொண்டை மாற்றம் பாண்டிய மன்னர் வந்து இருக்கார். அவர் வந்து பாத்தீங்கன்னா குலோத்துங்கன்னு சொல்லுவாங்க, குலோத்துங்க பாண்டியன் மதுரை ஆண்டவர். அந்த காலகட்டத்துல தலைநகர் தான் வந்து மதுரை வச்சு ஆரம்பிச்சாரு. அங்க வந்து திருப்பத்தூர்னு ஒரு கிராமம், ஒரு ஊர் இப்போ இருக்கு திருப்பத்தூர். அந்த கிராமத்துல ஒரு அந்தன் இருக்காரு, ஏற்கனவே ஒரு அந்தன் இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, தன்னோட தாய்மாரனை பார்த்துக்காக தன்னோட மனைவி குழந்தை வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தை, 1.5 வயசு குழந்தை, 1.5 வயசு குழந்தை தன்னோட தாய்மாரனை பார்த்துக்காக தன்னோட மனைவி போறாரு. அந்த திருப்பத்தூர் வந்து மதுரைக்கு போற வழியில
ஒரு இடத்துல தாலிக்கு வந்து அந்த குழந்தை அந்த அம்மா அந்த அவங்க ஒய்ஃபு வந்து தண்ணி தாக்கம் இருக்கு. தண்ணி தாக்கம் இருக்க உடனே அப்புறம் என்ன சொல்றாரு, நாங்க ஒரு ஆலமரம் ஒன்று இருக்கு, அந்த ஆலமரத்துக்கு உட்கார வச்சுருக்காரு. உட்கார வச்சு இப்படியே எழுதி கவர்மெண்ட் நான் போய் தண்ணி இல்லாத பார்க்க வரேன்னு சொல்லிட்டு ஒரு புது வச்சு தண்ணி எடுத்து ஸோ இந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ரொம்ப காற்று வந்து டைட்டா அடிக்குது. ஒழுங்கா கிடையாது, காற்று இருக்குது. இதனால என்னன்னா அவங்க உட்காந்து நேரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மரம் நிலைக்கு நடுவுல ஒரு அம்பு ஒண்ணு அது வந்து எத்தோ ஒரு அம்பு ஊசி அந்த மரத்துல சுத்தி நடக்குது. அது வந்து அதுக்கு நேரம் அந்த தாய் வந்து கொஞ்சம் எங்க அம்மா வந்து படுத்துருந்துச்சு. குழந்தை படுத்து வச்சு படுத்துருந்துச்சு. ஒரு கஷ்டப்பட்டு படுத்துருந்துச்சு. அப்போ அந்த காசுனால என்ன பண்ணுச்சுன்னா நேரம் வந்து அந்த அம்பு வந்து அந்த அம்மாவோட வயிற்றுல வந்து படுத்துருந்தா ரெட்டா மார்ல வந்து அந்த அம்மா வந்து 5 வருஷம் வந்துடுறாங்க. அந்த மனுஷி இறந்த உடனே அந்த வேதம் ஊர்ல அங்க வராது. வந்து பார்த்தா இந்த இடத்துல வந்து இந்த மனுஷி இறந்துறாங்க. ரொம்ப சுலபமா பாக்குறாரு. இது மாதிரி சின்ன வயசுல அதுனால 1.5 வயசு குழந்தை வச்சுட்டு பார்க்கறது வச்சுருக்காங்க இருக்கிறாங்க. இதை பத்தி இருந்தாலும் அவர் ஒரு பெரிய ஒரு கதையாக ஒரு பெரிய ஒரு இதா போகலாம். ஸோ அது ரொம்ப சுத்தம் அடைக்காது. யார் தெரிஞ்சது அந்த பாவகரமான கருத்தை யார் இருந்தா ஒரு வேற தான் செய்யணும். அங்க வந்து வேற இருக்கும் சுத்தி சுத்தி பாக்குறாரு. பார்த்தாங்கன்னா அதுக்கு இடையில இந்த இந்த அரச மரத்துக்கு பின்னாடி அரச மரம் பெருசாதான் இருக்கும் இல்லைங்களா. அந்த பின்னாடி ஒருத்தர் வந்து ஒரு வேடம் வந்து அங்க வந்து ரொம்ப இதா இருக்குன்னு சொல்லிட்டு அது அவங்க ரொம்ப பக்கம் இருக்கான். அது பக்கத்துல ஒரு அம்பு இருக்குது. அந்த அம்புல வந்து பிளட் இல்லாத நிறைய இருக்குது. பிளட்டோட இருக்கு அந்த இடம். அப்படியே ஒரு வெயில் காலம் அப்படியே மக்களை சாந்தி பக்கம் இருக்கான். இதை வந்து இந்த சட்டம் போட்டு சுற்றி பார்க்கும்போது பார்த்தா இந்த வேலை வந்து அங்க இருக்கிறத பார்த்தான். சரிங்க அண்ணனை பார்த்துட்டார். பார்த்துட்டு என்ன சொல்றாரு, இதுதான் என் நம்பிக்கை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல பழியே போடுறாரு. அவங்கெல்லாம் நாங்கெல்லாம் பண்ணவே இல்லைங்க. நான் வந்து கொஞ்சம் வெயில் அதிகமா இருக்கு அதனால இந்த நம்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாஷையை அவர் சொல்றாரு. அவர் கேட்கவே மாட்டேன்றான் அங்க. சரி உடனே என்ன பண்றாரு, இவனை கூப்பிட்டு நேரா ஆரம்பிச்சு போறாரு. குலத்தொன்றாத மகாராஷ்டிரத்துக்கு காமிச்சு போறாரு. போன உடனே அவர் சொல்றாரு, ஒரு மக்கள்லாம் வந்து நான் சொல்வது விழுப்போட உங்களுடைய ராஜ்யத்துல எல்லாருமே இந்த கவலை இல்லாம வாழ்றாங்க. ஆனா நான் ஒரு அந்தகன். என்னுடைய மனசை நான் பரிசுக்கு நான் வந்து கருத்து இருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு விடை கொடுங்க அப்படின்னு. சரி என்ன ப்ராப்ளம் ஏன் அந்த மனைவி வந்தாங்க மனைவி இறந்தாங்க அப்படின்னா இந்த 1.5 வயசு குழந்தைய சாப்பிட முடியாத மனைவி வந்துட்டாங்க. சரி என்ன காரணம் சொல்லுங்க, யார் எனக்கு பண்ணாங்க கோயிலுக்கு வேடம் தான் அப்படின்னு. அப்போ அந்த நடந்த விஷயத்து அந்த ஆள்கிட்ட மகன்கிட்ட வேதனை சொல்றாரு. சொன்ன உடனே வேலை அவன் சொல்றான் உடனே வேலை அப்பவும் சொல்றான் தீர்த்தமா சொல்றான். ஐயா நான் சொல்லவே இல்லை, மன்னரே மன்னிச்சுங்க, நான் அந்த மாதிரி தவறே பண்ணல. நான் வந்து வெயிலுக்காக வந்து ஓரம் ஒதுங்கினேன், இவரு என்னை மட்டும் திருப்பி பண்றாரு. இன்னும் அந்த அம்மாவை நான் சொல்றது என்னையுமே கிடையாது, எனக்கு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு அவர் அப்படிதான் சொல்றாரு. நிறைய பாட்டுலாம் கொடுக்குறாரு. நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லை அப்படின்னு. உடனே என்ன பண்றாங்க மக்கள்லாம் அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்ல இவன் தப்பு பண்ணியிருப்பான். ஏன்னா பக்கத்துல அந்த அம்பு பண்றதே வந்து ஒரு ரத்தக்காரப்பட்ட அம்பு இருக்கு, அதனால பண்ணியிருப்பான் அப்படின்னு இவன் சீக்கிரமா முடிவு எடுக்கணும். சரி உடனே மந்திரி தான் சொல்றாங்க, ராஜா இவர் வந்து முதல்ல அந்த அம்மாவை கூப்பிட்டு நீதிமன்றம் பண்ண சொல்றான். கை சொல்றாரு, சின்ன குழந்தை இருக்கிறாரு, அதனால போல அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர சொல்லுங்க. அதுதான் அந்த கீழே விசாரிச்சுக்கலாம். இது வந்து செய்தித்தாள் வச்சு ஒரு சீக்கிரம் விசாரிச்சு வந்து சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்தித்தாள் கொண்டு போறாங்க. அதை வச்சு நீங்க சரிப்பா நீங்க அதை கலந்து திரும்ப அதெல்லாம் முடிச்சுடுவா, நாங்க அதுக்குள்ள முடிச்சுட்டு நாங்க சொல்லி கலந்து அப்படின்னு சொன்னா அவங்க போயிடலாம். இப்போ அந்த இந்த வேலை வந்து ஜெயில வச்சு ஃபுல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அவனுக்கு. அப்ப கூட அவர் சொல்றாரு, நான் செய்யவே சொன்னேன், நான் உண்மையை போய் கேட்கணும், நான் உண்மையை சொல்றேன் அவன் புகார் பண்றாங்க அப்படின்னா ஒரு. அதுக்கப்புறம் வந்து மகன் வீட்டுக்கு வராங்க. மகன் சொல்றாரு, அவன் மோச பாக்குறாரு. பார்த்தா அவன் வந்து தப்பு தெரியாத முகம் தான் அவனுக்கு தெரியுது. அவனுக்கு மகனுக்கு அவனை பார்த்தா தப்பு செய்யற மாதிரி தெரியல. அவனோட கண்ணை பாருங்க, அவனுடைய பாதி லேங்குகளை பார்த்தா அவன் தப்பு பண்ண மாதிரி இல்லை, இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு தனி ஒரு குழு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த குழு போட்டு விசாரிச்சிருந்தோம். அதுக்கு வந்து ஒரு உண்மையான விட தெரியாம அவங்க கஷ்டப்படுறாங்க. எப்படி இது இறங்கலாம், என்ன மாதிரி இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இறங்கலாம் எங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு மேலும் கூட கண்டுபிடிக்கிறீங்க அவங்களால. அதுக்கப்புறமா வந்து ஒரு சாமி பத்தி கேட்கறாங்க. சாமி பத்தி மகன் கேட்கிறாரு, இந்த மாதிரி இருக்கு அந்த அந்தனர் வந்து சாபம் விட்டுட்டே இருக்கிறான், நான் வந்து ஒரு சேர்ந்து தப்பு பண்ணவே மாட்டேன், இந்த பொறுத்தவரைக்கும் தெரியல, அவன் வேடத்தை பார்த்தா தப்பு செய்யாத மாதிரி தான் இருக்கிறாரு. ஆனா இவரு வேடம் இந்த வேடம் உள்ளவர் அவன் கையோட திருப்பி வந்துருக்காரு. இப்ப நம்ம எது உண்டு எது செஞ்சு நல்ல ஜீவிக்கிறதுனா கவனிச்சிருக்கீங்களா அப்படின்னு. சரி பகவான் மேல பாரத்தை வச்சு இப்போ இது எல்லாமே ஒரு விஷயம் தெரிய வளர்ப்போம் அப்படிங்கிற காரணம் காரணம் தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் அவர் நம்ம மாதிரியா சொல்றது. அந்த
அது விதி மூலியமா அவருக்கு தெரிஞ்சு வைக்கணும், மணல் தெரிஞ்சு வைக்கணும், வீட்டுக்கு போ, ஆரம்பிச்சு போ, இந்த காலத்துக்கு வரும், நல்ல நடத்துக்கு போ அப்படின்னு. அப்ப போன வந்து அது நன்றே பழகிறாருங்களா, அப்போ வந்து அத்திக்கு வந்து அவர் கனவு வருது. அதாவது இந்த இந்த கொலைக்கு இந்த இது வந்து கொலைதான், இது நட்டையெல்லாம் நடந்ததோ இல்ல வேலை ஆயிட்டாலும் அதை பத்தி உங்களுக்கு தெரியும். நான் உண்மை தெரியலன்னா பக்கத்துல ஒரு பக்கத்து கிராமத்துல ஒரு வீட்டுல கல்யாணம் நடக்க போகுது, காலையில மேரேஜ் நடக்க போகுது. அந்த அந்தனை கூட்டிட்டு நாங்க போ, அங்க போனீங்கன்னா இதுக்கு ஒரு விலை தெரியும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அத்தையில் வந்து கணவன் வந்து சொல்லுது. சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, சரி வந்து இவரு மாறுவேடம் பண்றாரு. மாறுவேடம் போயிட்டு மன்னன் மாறுவேடம் போட்டுக்கிட்டு அந்த அந்தனை கூட்டிட்டு நேரம் அங்க போறாரு, அந்த கல்யாண படத்துக்கு போறாரு. அப்ப கல்யாண படத்துல எல்லாமே ஜாலியா எல்லாமே ஹாப்பியா இருக்கிறாங்க. மாப்பிள்ளை பொண்ணு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அந்த குடும்பம் இருந்தாங்க. அப்போ ஒரு ஓரமா ஒதுக்கோரமா நீங்க மன்னரும் சரி அந்த வந்து நின்று இருக்காங்க, மாறு வந்து நின்றுருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல அங்க வந்து ரெண்டு எமத்துவர்கள் பேசுறாங்க, பெண்ணுவர்கள். இங்க வந்து சின்ன பையனா இருக்கான், மாப்பிள்ளையா இருக்காங்க, இப்பதான் நம்ம வெளியில வச்சு இது ரொம்ப தப்புடா, சின்ன பையனா பார்த்துட்டு கஷ்டமா இருக்குடான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எண்ணம் சொல்றான். இன்னொரு எண்ணம் சொல்றான், அவன் இப்பதானே ஒரு பொண்ணு மக்கள் பத்துந்தா அம்பு ஏற்கனவே விட்டு அம்பு விட்டுங்களா, அது காத்தால அடிச்சு அந்த அம்பு நேரம் அவளுக்கு அவங்க வீட இருக்க முடியா, அதனால ஏதாவது வச்சுக்கோண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 பேரும் எவ்வளவு பெயர் சொல்லிட்டு காரணம் இருக்காங்க, மன்னர்கள் பேசாங்க. வேற ஒருவனும் கேட்டான். கேட்ட உடனே சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ஒருத்தன் கேட்கலாம். ஒரு தெய்வம் ஒரு மாடு, கால மாடு, அதுக்கு வந்து உச்சி வச்சுக்கலாம், உச்சி வச்சுக்கிட்டு அதை வந்து குத்த வச்சு உன்னோட வீடு வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. அப்போ 3 பேர் வந்து 3 எமராட்டணும் எமராட்டும் ஒத்துக்கிறாங்க, எமர்த்துக்கிறாங்க. சரி ஓகே அது மறுபடியும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்ன சொல்றான், அந்த அண்ணன் சொல்றான், இதெல்லாம் எனக்கு என்ன வந்து இங்க வந்து ஹெல்ப் பண்றதுக்காக இதெல்லாம் ஒரு திட்டம் போடுறீங்க, இதெல்லாம் கிடையாது அப்படின்னு நம்ப மாட்டேன் அப்படின்றது அந்த வேதனை சொல்றான். அப்போ உடனே மன்னன் சொல்றாரு, ஐயா எனக்கு கனவுல வந்து சொன்னது இல்லை, இதுக்கு நம்ப மாட்டேங்கிற, நீங்க அவன் சொல்றான், சரி மன்னன் நீங்க சொல்றதை நம்பல, ஆனா வந்து அந்த மாப்பிள்ளை இறந்தாதான் உண்மையா சொல்ல தெரியும் அப்படிங்கிற. சரி ஓகே பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுவார். அது ஏற்ற மாதிரி அந்த தாலி கட்டை செய்யாத முன்னாடி அந்த காலமாக அந்த எண்ணெய்கள் அதை வந்து சுத்தம் பண்ணிருப்பாங்க. சுத்தம் பண்ணோம்னா அந்த காலங்களோட நேரம் வந்து அந்த மாப்பிள்ளைய வந்து அந்த பாட்டிலே வந்து இறந்துடும். அந்த அவங்க என்ன பண்றாங்க, அது அந்த அந்த ஆத்மாவோட பிரிச்சு மேல போறாங்க. பின்னாடி விஷயம் பரிகாரம் சொல்லிட்டு அங்க ஃபுல்லா ஒரு சவுண்டா இருக்கு. இப்போ இந்த அண்ணன் வந்து தூங்கிட்டார். சரி அப்போ வந்து மனைவி வந்து பாத்தீங்கன்னா அவளோட விதி, அதனால இது விதினால அவளோட பண்ண பாவம் கருதா மாதிரி அவ உயிர் இருக்கா, இது நாம கடவுளோட விஷயம் சொல்லிட்டு அவர் அண்ணன் சொன்னார். இதுல என்ன பண்ணா தெரிஞ்சு பாருங்க, நம்ம உயிர் போனோம்னா பகவான் தீர்மானிச்சிட்டாருன்னா அது யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு உயிர் போகுதுன்னா அது யாரும் கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. நமக்கு எப்படியாவது இப்ப நல்ல புண்ணியவாதியா இருந்தாலும் சரி, புண்ணியவாதியா இருந்தாலும் சரி, அவன் எனக்கு உயிர் எடுக்கணும்னா அவங்க முக்கியமான எடுத்துருவாங்க. அது பகவானுடைய அலுவலகம் இருக்குதுன்னா அதை வந்து பாத்தீங்கன்னா அந்த பாவத்தை குறை யமதர்மராஜாக்கு அந்த பாவத்தையும் இல்லாம சொல்லலாம். இந்த ரிஷி வேகல் பொதுவா பாத்தீங்கன்னாவே இந்த கெட்ட விஷயங்கள் தான் நிறைய சொல்லியிருப்பாங்க. கெட்ட விஷயம்னா நம்மள நன்மைப்படுத்துக்காக தான் அது சொல்லுவாங்க, வேதங்களை சொல்லும்போது. இந்த புராணங்கள மூலியமா நம்ம படிக்க நம்ம நம்ம வேதத்தை உருவாங்க முடியும். டேரக்டா நம்ம வேதம் படிச்சுன்னு வச்சுக்கோங்க, டேரக்டா ஒகனேஸ்வர் படிச்சதுனால நம்ம மனதில் விளையாடாது, ரொம்ப கடினமா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த ஸ்டோரி மூலியமா, இந்த பகவானுடைய லீலர் மூலியமா, பகவானுடைய வைபோட்டு மூலியமா, அவருடைய புராணங்கள் மூலியமா சொல்ல வரும்போது தான் நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். புரியுதா? இப்ப இந்த பாருங்க, அதுதான் சொல்றது. அதுதான் சொல்றாரு, எனக்கு ஏற்பாட்டா இவர் அனைவருமே ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டன இல்லைங்களா, அவருடைய ஏற்பாடு தான் இது. அப்ப நம்ம என்ன செஞ்சு முடியும் பாருங்க, நம்ம ஒன்றும் நம்ம தெரிய வேலை என்னன்னா பகவானுக்கு முழு நேரம் நம்ம பக்தி கொடுக்கணும், அவ்வளவுதான். அவருக்கு பக்தி கொடுக்கணும். நம்ம கர்ம யோகியா இருக்கிறோமோ இல்ல கர்மியா இருக்கிறோமோ, கர்மியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கர்மியா என்ன இருப்பாரு, ஆத்துல இருக்கா சேப்பவர்களாக தான் இருப்பாரு, கர்மியா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனா பகவானுக்கு நம்ம கொண்டு போகணும். குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் பற்றகத்தன்மையில இருக்கணும். பொருளாதாரம் இருக்கணும், நமக்கு என்ன தேவையோ அந்த பொருளாதாரம் மட்டும் இருக்கணும். அளவு தனிமா பொருளாதாரம் இருக்கும்போது இந்த மாதிரி மரணத்துலாம் நாம் சந்திக்க வேண்டியிருக்கோம் இல்லைங்களா, அடைச்சிக்கலாம். அதுதான் பகவான் சொல்றாரு, ஒரு கருவியாக மட்டுமே நீ செயல்படுங்க. நீ ஒரு கருவி, அந்த கருவியா மட்டுமே செயல்படணும்.
அப்ப என்னன்னா அதுல வந்து ஆசா பாத்திரங்கள் அப்புறம் நிறைய வரும், சொத்து வேணும், குடும்பம் கொடுத்தா இப்போ எனக்கு என் குழந்தை நல்லா இருக்கணும், இது இப்படி இருக்கணும், அவன் அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானம் பண்ணவே கூடாது. அந்தந்த தீர்மானம் அவங்க இதுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். ஆனா நாம வந்து வேதங்கள் மூலியமா அவங்கள புரிய வச்சுட்டு நாம வெற்றி பார்க்கணும். நம்ம செயல்பாடு ஒரு கருவியாக மட்டுமே செயல்படுறாரு. எதிர்களை வந்து பலமான அரசு அன்பு உட்பாயாக அர்ஜுனனுக்கு பகவான் சொல்ற இது நம்ம சொல்றோம் இல்லைங்களா? நமக்கும் அதே தான் இல்லைங்களா? அப்போ எனக்கு செயல்பட உண்மையான மகிழ்ச்சி உள்ளது. பகவானுக்கு உண்மையா நாம பக்தி கொடுத்தோம் வச்சுங்களா, அதுதான் பூர்ணம். அப்ப நம்ம ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா புருஷன் பண்டாட்டி உடம்பு இருப்பாங்க, 4 பேர் இருக்காங்கன்னா அதுல பிரபுஜி மாத்திரம் போவாங்க, இல்லைன்னா மாத்தாச்சி மாத்திரம் பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுப்பாங்க, இல்லைன்னா குழந்தைக்கு மாத்திரம் பக்தி கொடுப்போம். சில வீட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பிரகலாத மகாராஜா மாதிரிதான் அம்மாவும் அப்பாவும் பாத்தீங்கன்னா அதுவும் தன்மையா இருப்பாங்க. ஆனா குழந்தை பிரகலாத மகாராஜா பாருங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு 3 நேரம் பக்தி கொடுத்து அவங்க முக்தி அடைகிறார். ஸோ இந்த மாதிரிதான் கலப்படமா இருப்பாங்க சில பேர் குடும்பங்கள்ல. ஆனா யாருன்னா யாரா ஒருத்தராவது பகவானுக்கு பக்தி கொடுத்தா அந்த குடும்பம் முன்னேறினாங்க. ஹரே கிருஷ்ணா. 34வது பதம் எனக்கு சொல்லி பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा हरे कृष्णा। द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तथान्यानपि योधवीरान् मया हतांस्त्वं जहिमा वेदिष्टाः युध्यस्य जयदासि रणे सपत्नान्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல துரோணர், பீஷ்மர், ஜனகன், ஜெயசத்திரன், கர்ணன் மற்றும் இதர மாதவிகள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டிருக்கின்றனர். எனவே அவர்களை கொள்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே அவர்களுடைய இறுதியில் போய் ஜெயித்து விடுவாய் அப்படின்றார். ஏற்கனவே அந்த விராட் ரூபத்துல பார்க்கும்போது அதை வந்து பாத்தீங்கன்னா நீ எதிர்காலத்து பாக்குறாரு இல்லைங்களா? அப்போ கர்ணன் சொல்றாங்க, கர்ணன் இருந்து போறாரு, துரோணாச்சாரியா இருந்து போறாரு, எல்லாருமே பீஷ்மர் எல்லாருமே இந்த சைட்லாம் போறாங்க. அப்போ இங்க இருக்கிற உடல் என்ன உடல் பாத்தீங்கன்னா சும்மா அதுதான், சும்மா அவங்களுக்கு பொம்மை தான் எல்லாமே அவங்க. ஆனா உண்மையிலே பார்த்தோம்னா இதெல்லாம் மாயதான். இப்ப நாம எதிர்காலத்தை நமக்கு தெரியாது, நம்ம கணிக்கல. ஆனா பகவான் வந்து அர்ஜுனன் மூலியமா எதிர்காலத்தை நம்ம காட்டுறாரு, நம்மளும் காட்டுறாரு எதிர்காலத்தை நடக்கும் பண்றது. ஏன்னா அதர்மவாதிகள் கொல்லப்படுவாங்கிறது 100% உண்மை, 100% உண்மை. ஆனா இப்ப நம்ம கல்விகாலத்துல ஏகப்பட்ட தப்பு பண்ணிடுறோம், நல்லதான் இறந்து போறாங்க. 1000 2000 கோடி 10,000 கோடி 7,000 கோடி 3-7 தலைமுறை சொத்து சேர்த்து வச்சுட்டு போய் சமாதி கொண்டு கடற்கரையில போட்டு பங்குச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் எப்படி இறந்தாங்க அப்படின்னு நம்ம இப்ப பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கு வரும்போதுதான் நமக்கு புரியும். நமக்கு அதுக்கு கால நேரம் இருக்கு. அந்த கால நேரத்துக்கு நாம விருப்பமா இல்லையோ அவங்களை பத்தி நம்ம கவலைப்படாது. வேதங்கள் மூலியமா என்ன சொல்லப்படுது, நீ வேதத்தை சார்ந்து நீ செயல்படும். மற்றவங்களை பார்த்து செயல்பட்டீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த சிக்கலாவே மாற்றிக்கணும் இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றாங்க, எல்லாருக்குமே ஏற்கனவே இறந்துட்டாங்க, நீ அதை பத்தி கவலைப்படாத, நீ அவங்கள ஒரு பொம்மை தான், போய் அதை போய் கண்டிப்பா போடுது அப்படின்னு இந்த பதம் மூலியமா நமக்கு விளக்கி இருக்கிறார். நம்ம வாழ்க்கைக்கு அதுதானே இல்லைங்களா? மாத்தாது தப்பு பண்றவங்க கண்டிப்பா அனுபவிப்பாங்க அப்படின்னு போயிடணும். அவன் நிறைய சொத்து சேர்த்து வச்சுட்டான், அவன் நல்ல செல்வங்களா இருக்கான், அவன் குடும்பம் நல்லா இருக்கு, நம்ம ஏன் இந்த மாதிரி இருக்கிறோம், நம்ம ஏன்னா அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொறாமப்படுறோம். அவனை பார்த்து நம்ம பொறாமப்படுறோம். யாரை பார்த்து பொறாமப்படுறோம்? பகவானை பத்தி பொறாமப்படல, ஒரு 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 மகானை பத்தி பொறாமப்படல, ஒரு அயோக்கியனை பார்த்து நம்ம பொறாமப்படுறோம். அயோக்கியம் என்ன, அவனை பார்த்து பொறாமப்பட்ட நமக்கு என்ன வரும் பாருங்க, அதே எண்ணம் நமக்கு வரும் இல்லைங்களா? அவன் தப்பு பண்ணிட்டுதான் அவன் நல்லா பணம் சேர்த்து வச்சிருக்கான், அதுக்குள்ள பணம் அனுபவிக்க போறான், பகவான் பார்த்துக்க போறாரு இல்லைங்களா? அப்ப அந்த பொறாம இருக்கக்கூடாது. அப்ப பகவான் கிருஷ்ணன் ஏற்பாடு இவர்கள் அனைவரும் இருக்கிறது மரணத்தை கண்டிருக்கின்றனர். இந்த மாதிரி கடமை இருக்குது, குழப்பம் அடையாது இல்லைங்களா? குழப்பம் அடைய உங்களோட கடமை மட்டும் நீங்க செய்யணும். அவரை பத்தி பொறாமப்படுறதோ நம்பிக்கை இல்லாம இருக்கிறதோ இந்த மாதிரி செய்ய நம்ம பண்ணக்கூடாது. நீ வெற்றி பெறுவாய் என்றார். கண்டிப்பாக நீங்க எனக்கு கடைசியாக அதற்கான லாபத்தை அனுபவிப்பாயாக அப்படின்றார் இல்லைங்களா? நீ தர்மவானா இருந்தனா நாம எல்லாருமே இருக்கலாம். நம்ம தர்மவானா இருந்தா கண்டிப்பா இந்த வாழ்நாளே நம்ம அனுபவிப்போம். சுகமா அனுபவிச்சு பகவான் அனுபவம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா புத்திக்கான காரியத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அந்த சூழ்நிலை கண்டுபிடிச்சு ரொம்ப ஹாப்பியா இருந்து பகவான் அரிநாமத்தை சொல்லி நம்ம விழுறோம். அப்போ விழுறம் போது சிக்கிச்சே பகவானுக்கு பார்த்து சிக்கிச்சே நம்ம விழுவோம். ஏன்னா கூட்டும் போது யாரும் வரப்போறா? பகவான் விஷ்ணு தான் வரப்போறான். பகவான் பரமாத்மா ரூபத்துல வரப்போறான். ஒரு கையில கதவும், ஒரு கையில காம்பும், ஒரு கையில சக்கரம், ஒரு சங்கம், ரொம்ப அழகா பரமாத்மா ரூபத்துல வருவாங்க விஷ்ணு. அவங்க வந்து கூட்டும் போது நம்ம எப்படி இருக்கும் பாரு, மகிழ்ச்சி பார்த்தவங்க அது ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் அப்படிங்களா? அப்போ இறக்கும் தருவாயிலே அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கணும்னா நம்ம பகவானுக்கு பக்தி நாம ஒரு கருவியாக மட்டும் நம்ம செயல்படணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 35வது பதம்.
हरे कृष्ण प्रभु। हरे कृष्ण। संजय उवाच एतत् श्रुत्वा वसनं केशवस्य कृताञ्जलिर्वेपमानः किरीटी नमस्कृत्वा भूयेवाह कृष्णं सगद्गदं पीतते प्रणम्य। हरे कृष्ण। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण। இந்த இடத்துல பாருங்க ரொம்ப அழகா சொல்றார். திருவிழாக்களிடம் சந்தையின் போதுனா அண்ணா முழுமுழு கடவுள் வந்து விசுவாசம் ஒன்றாக கேட்ட அர்ஜுனன் கொழுத்திய கலந்தவுடன் நடுங்கிப்பது மீண்டும் மீண்டும் அவர் வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தாழ்ந்த வண்ணம் அவன் கிருஷ்ணன் பின்வருமாறு கூற தொடங்கினான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல்ல தொடர்ந்து போய் பகவானுடைய அந்த பிரபஞ்சத்தெல்லாம் பார்த்தான். எல்லாத்தையும் பார்த்த உடனே அப்படியே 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 அர்ப்பணித்து போயிருக்கிறார் யாரு அர்ஜுனன். அதுக்கப்புறம் பகவான் என்ன பண்றாரு 38, 33, 34 இந்த 3 பதங்களையும் பகவான் வந்து இந்த காலம் பற்றி சொல்றார், இறப்பை பற்றி சொல்றார். இந்த 3 விதமான செயல்பாடு இந்த 3 பதங்களை பார்த்தோம். இப்ப அதை பார்த்த பிறகு இப்ப சங்கியனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துக்கிறார். யார் இங்க என்ன கொடுக்கிறார் பாத்தீங்கன்னா தூக்கிய கரங்களுடன் நடுங்கிய பதிக மீண்டும் மீண்டும் அவர் வணங்கினான். அதாவது மிகுந்த பயத்துடன் குரல் தககாந்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் மீண்டும் பின்வருமாறு தொடங்கினான். அப்போ திருப்பி யார் பேச போறார்? அங்க வந்து இவர் தான் அர்ஜுனன் தான் பேச போறான் இல்லைங்களா? ஆனா சஞ்சய் என்ன சொல்றாரு, அவருக்கு தோணு என்ன சொல்றாருன்னா அவர் பார்த்து பயந்துட்டு இந்த மாதிரிதான் இருக்காரு அப்படின்னு அவன் சொல்ல வரான். இப்ப இந்த திரும்ப சாரம்சம் பாருங்க, நம்ம கீழே பகுப்பாடு பாருங்க. நண்பனை போல் என்று இயற்றினாலும் ஆழ்ந்துள்ள பக்தனை போல அப்படின்றது. அதாவது ஆக்சுவலா வந்து பகவானுக்கு அர்ஜுனன் வந்து ஒரு நண்பன், அதுக்கப்புறம் உறவினர் தான் முதல்ல, அதுக்கப்புறம் நண்பன் ஆகுறாங்க, அதுக்கப்புறம் குருவாக்குறாங்க, அதுக்கப்புறம் பகவான் பக்தனாக அங்க எடுத்துட்டாரு அப்படின்னு அர்ஜுனன். அப்போ அந்த அது ஒரு நண்பனா இருக்கலாம்னு போது பாத்தீங்கன்னா ஒரு உறவினரா இருக்கும் போது அந்த நடுக்கம் வரலான்னு தெரியும். புரியுங்களா? பகவானை நேர பார்க்கும்போது கனவுளாக பார்க்கும்போது அந்த நடுக்கம் தெரியும். தப்பு கண்டுபிடித்தவரு உரத்தை பேசுவார். தப்பு பண்ணவருக்கு பிரச்சனைகள் வரும், அந்த மாதிரி இருக்கும். இப்ப தப்புவே பண்ண ஆரம்பிக்கல, முதல்ல கேட்கலாம் நடந்து புரியல. அதுல வந்து தப்பு பண்ணனாதான் வந்து அந்த ஞானம் அவன் கரைக்க ஆரம்பிச்சது. தப்பு பண்ணனாதான் அவன் நடங்க ஆரம்பிச்சான். இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து விராட் ரூபத்தை பார்க்கும்போது யாராருமே வந்து அசந்துதான் போவாங்க. இந்த நேரத்துல பார்த்து பூர்த்தி வச்சுடன் அதே கை போயிடுது. ஒரு பகவான் வந்து கொண்டு போனார். அப்போ நாங்க கிளாஸ் ஆரம்பிச்சு முன்னாடி தான் வந்தார். அப்போ நாங்க இருந்து உடனே கும்பிடுறோம். ஒரு குருவா இருக்கிறார், ஒரு குரு அவர் தான் நம்மளோட அர்த்தமான முழுங்கு தரவா பார்க்க ஆரம்பிச்சான். திரும்ப பாருங்க அவர் இந்த 5 சம்பந்தப்பட்டதுதான் வாயிட்டா வந்து பேசுவார், கல்வி போடுவார், அங்க நடுக்கம் இருக்கும். அவர் எப்படி பேசுறது நம்ம வாயும் முடிச்சுதான் பேசணும். படக்கூடாது. அவர் காத்து நமக்கு மேல அவ பிரார்த்தனை பண்ணலாம். மகிமை உரைத்தல், மகிமைகளும் உரைத்தல், வணக்கங்கள் வேண்டும். இந்த 4 பிரார்த்தனை வேற பார்த்துல ஒண்ணு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இப்ப 36 38 பகவான் கிருஷ்ண மகிமைகளும் உரைத்தல் பாப்போமா? ஹரே கிருஷ்ண 36வது பதம் பார்த்து. हरे कृष्ण। स्थाने ऋषिकेश तव प्रकीर्त्या जगत् प्रकृष्यत्
अनुद्यते च रक्षांसि भीतानि दिशोऽस्त्रवन्ति सर्वे नमस्यन्ति च सिद्धसङ्गाः हरे कृष्णा அர்ஜுனன் கூறினான், புலன்களும் அதிபதி உங்கள் திருநாமத்தை கேட்பதா வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் சத்தமிட்டு இன்றும் அங்கும் ஓடுகின்றனர். இது அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. இப்ப இந்த இடத்துல பாருங்க, அர்ஜுனன் சொல்றது என்ன, புலன்கள் அதிபதி அப்படின்னு. புலன்கள் அதிபதியே அப்படின்னு சொல்லும் போது நாம் என்ன முடியாது, புலன்கள் அதிபதி அமைதியா இருங்க. புலன்கள் அதிபதி அப்படின்னா என்ன மாதிரி இருக்கு? அதே கிருஷ்ண மாதாஜி பாத்தீங்களா, எப்படி பேர் இருக்கோம்? நம்ம 7 பேர் தான் இருக்குமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி யாராவது விளக்க முடியுமா? புலன்கள் அதிபதியே அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐம்புலன்களை வென்றவர். யார் வென்றவர்? அவர் வென்றவர்கள். அவருதான் புலனே கிடையாது மாதாஜி, அவர் எப்படி வெல்லுவார்? நம்முடைய இந்த புலனுக்கெல்லாம் அதிபதி அவர் தானே மாதாஜி, இல்லைங்களா? புலனுக்கு அதிபதி அவர். இந்த புலன்களுக்கு எல்லாம் அதிபதினு சொல்ல வரும்போது பாத்தீங்கன்னா நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உடல், இந்த சரீரமே வந்து பகவானுடைய தான், இல்லைங்களா? இந்த உடல், இந்த சரீரமே வந்து பகவானுடைய தான். அப்ப பகவானுடைய இருக்கும்போது இந்த புலன்கள் எல்லாமே அதிபதியா இருக்கிறவர் அவர் தான். அது நம்ம எடுத்தது சொல்லலாம், டக்குன்னு நம்ம சொல்லிடலாம் மாதாஜி. அதுதான் இப்ப ஞானேந்திரங்கள், கர்மேந்திரங்கள், அப்புறம் வந்து 5 புலன்கள். 5 புலன்கள் சொல்லும் போது நம்ம என்ன சொல்லுவோம்ப்பா, கண்ணு, மூக்கு, காது, கை, காது, இதுதான் சொல்லுவோம், இல்லைங்களா? இது கிடையாது புலன்கள். ஆக்சுவலா வந்து எல்லாமே புலன்கள் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த 24 மூலக்கூறுகள் நம்ம பார்க்க போறோம். 14வது பார்ப்போம். அதை பத்தி 13 தவறா சொல்லிட்டேன், 13ல பார்ப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா தொடுதல், முகுறுதல், இல்லைங்களா? அப்புறம் வந்து கண்ணு, காது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் புலன்கள். அதாவது நம்ம கல்வி. ஹரே கிருஷ்ணா. கேட்டல், பார்த்தல், நுகர்தல், சுவைத்தல். ஆமா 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 ஆமா, கரெக்ட் மாதாஜி, கரெக்ட். ஓகேங்களா? இதுதான் புலனுக்கு அதிபதினு நம்ம சொல்ல வர. அதாவது உங்கள் திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது அப்படின்ற 10வது அத்தியாயத்துல 35வது பகுதியில பகவான் 25வது பகுதியில சொல்றாரு. பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து அந்த நாமத்துல நான் வாக்கணும் செய்யலாம் அப்படின்றார். 10வது அத்தியாயத்துல சொல்றாரு. நம்ம படிக்கிறது இல்ல, அந்த பகவானுடைய அந்த நாமத்துல நான் வாக்கமே செய்கின்றார். அதன் மூலம் அனைவரும் உண்ட பற்றுக் கொள்கின்றனர் அப்படின்னு பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம மேல ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு தெளிவு கிடைக்கும் நமக்கு. நம்ம மேல ஒரு செய்தியை உருவாகும். நம்மளை பார்க்கறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தோடனே கையெழுத்து கும்பிடுற அளவுக்கு நம்ம வந்துடுவோம். நம்மளை கும்பிடக்கூடாது ஆக்சுவலா அவங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய இதா தெரியணும். நம்ம மேல ஒரு செய்தி தெரியணும். அவங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருப்பான். ஏன்னா துயரத்துல இருப்பாங்க, இதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த 10 இதுல 2வது இதுலயே பாத்தீங்கன்னா அதாவது நவநீத பக்தியில 2வது பக்தி அது வருது, இல்லைங்களா? இந்த தவறா சொல்லிட்டேன், 3வது பக்தி வருது. அந்த பகவானை பத்தி நம்ம சொல்ல நமக்கு ஒரு பொருள் கிடைக்கும், இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்ல வர்றாரு. ஆனந்தம் அடைந்தோம் அதன் மூலம் அனைவரும் உங்களிடம் பற்று கொள்கின்றனர். சித்தர்களும் மத்தியானமும் உங்கள் வனங்கும் அதே சமயத்தில் அசுரர்களும் சரி அச்சமுற்றி இழந்து போடுகின்றனர். அவங்க சிறப்பாக நடைபெறுகிறது. அப்ப கிருஷ்ணர் பக்திகரமான மற்றும் பயங்கரமான நடிப்பும் பக்தர்கள் தவறுகிற அச்சமுற்ற அசுரர்களும் நடக்கிறார். அவர்தான், இல்லைங்களா? இப்ப இந்த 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 இதுல நம்ம வந்து யமுனை நதியில வந்து இதை வந்து ரொம்ப அழகா சாதனை பண்றாரு பகவான். இதை வந்து வதம் பண்றாரு, ரொம்ப அழகா வதம் சொல்றதோட அடக்கிறார். ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த இடத்துல கோயிலுக்கு வந்து உட்காந்து
ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபம் பண்ணி பாருங்களேன். நம்ம பிருந்தாவனத்துல அப்படி ஒரு இது கிடைக்கும், உணர்வு அந்த இடத்துல. அந்த இடத்துல சாமிகள் பண்ண ஒண்ணும் இருக்கு. அந்த யமுனை வரமா நம்ம போய் 2 நிமிஷத்துக்கு நான் போயிருந்தோம். அங்க உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபம் பண்ணாவே போதும். அவ்வளோ ஒரு ஒரு புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்கும் அந்த இடத்துல வந்து பண்றதுல. ஏன்னா அவனுடைய அதாவது விராட் ரூபமும் சரி, அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஒரு நரசிம்மர் அவங்க வந்து அவதாரம் கொடுத்தார். பரசுராமன் இப்படி ஒரு 6 வருஷமா ஒரு பிராமண குழந்தைன்னா ஒரு 6 வருஷமா ஒரு அவதாரம் கொடுத்தார். அதெல்லாம் பார்த்தோம்னா மற்றவங்க பயம் இருக்கும் இல்லைங்களா? ஆனா அவங்க வந்து அந்த பயப்படுறது யார் பயப்படுவான்? பகவான் பயப்பட, பகவானை பக்தர்கள் பயப்பட மாட்டாங்க. ஆனா அசுரர்கள் பயப்படுவாங்க, தப்பு செஞ்சவங்க பயப்படுவாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ அதாவது சங்கீதத்தின் பலன்கள் பகவானுடைய அருள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவரை பத்தி பேசி சொல்லும்போது, அவரை பத்தி பாடிட்டே இருக்கும்போது நம்ம மகிழ்ச்சி கிடைக்குது, பகவான் மேல ஒரு பற்று கிடைக்குது. இந்த மாதிரி சங்கீதங்களை கலந்துக்கணும். பாத்தீங்கன்னா எனக்கு இந்த கிளாஸ் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, தவறு எடுத்துக்காதீங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே 9 மணி கிளாஸ் வரும். இது முடிஞ்ச உடனே எனக்கு 10:30 மணிக்கு ஆகும். நான் திருப்பி தான் போனோம் 3 மணிக்கு தான் இங்க வரணும். இவங்க ஏன்னா வந்து இப்ப நிறைய பேருக்கு வகுப்பு வர ஆரம்பிச்சாங்க. எங்களோட இங்கே பாத்தீங்கன்னா கிட்ட 40 பேர் வந்துட்டாங்க. மாட்டாங்க வந்துக்கிறாங்க. ஸோ இந்த பாத்ரூம் டாய்லெட் ரொம்ப கம்மியா இருக்கு. அப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10-20 பாத்ரூம் இருக்கு இருக்குங்களா? எல்லாருமே அந்த 4:30 மணிக்கு எல்லாம் போய் மங்களாத்துக்கு அதான் பண்ணுவோம். நான் முக்கியமா கேமராமேனா இருக்கேன். கேமராமேனா அந்த சிஸ்டம் ஆப்ரேட் பண்றது எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். எங்களுக்கு தேவை நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப நான் வந்து எப்படி பண்ணிக்கிறோம், 1 மணி நேரம் வந்து போகணும், 2 மணி நேரம் வந்து போகணும். எழுந்து நாங்க பாத்ரூம் போய் குளிச்சுட்டு உடனே ட்ரெஸ்ஸை மாற்றி நான் போய் கிட்ட உட்காரணும். அப்பதான் நான் பண்ண முடியும். இது எப்படி சொல்ல வரேன்னா, நம்ம இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே நம்ம 2 மணி நேரம் தூக்கம் பாருங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூக்கம் நம்ம. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சங்கீதம் பண்ண நமக்கு டைம் நம்ம இங்க வந்து இப்போ இது ஓடிது. இப்பெல்லாம் கீர்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க, கீர்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லா ஒரு ஹாப்பினஸா சந்தோஷமா அனுப்பிட்டு நம்ம அதை கலந்துக்க முடியும் கஷ்டமா இருக்கு. ஆனா இங்க வந்து அதை விட பெரிய சேவை இங்க சேவை இல்லைங்களா? இது பெரிய சேவை. பகவான் நம்ம எல்லாருக்குமே பகவான் நம்ம பார்த்துதான் இருக்கிறார். அது ஒரு மகிழ்ச்சி. இது ஒரு மகிழ்ச்சி தான். இன்னும் சங்கீதத்துல கலந்துக்க முடியும்ன்ற ஒரு சின்ன ஒரு இது இருக்கு, அவ்வளவுதான். இதுதான் மகிழ்ச்சி. நமக்கு என்ன மகிழ்ச்சினா இந்த கிளாஸ் எடுக்கிறோம், அப்புறம் திருப்பி தூங்க போறோம், திருப்பி காலைல 1 மணி நேரம் இருந்து போறோம், 1.5 மணி நேரம் இருந்து போறோம், குளிச்சுட்டு கத்துக்கிறதுக்கு அங்க சேவை பண்ண போறோம். நாளைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா போன்ல அப்படி கிராண்டா இருக்கும். இந்த 9ஆம் தேதி 10ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கிராண்டா இருக்கும். யாருக்குமே தூக்கம் இருக்காது. ஆனா என்ன பண்ணுவோம், உடல் ஆரோக்கியமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு வேளை சாப்பிடுவோம், 2 வேளை சாப்பிட மாட்டோம், குறைச்சிக்கிட்டே இருப்போம், அங்கே இருந்து ஓடிட்டே இருப்போம். அது ஒரு ஆனந்தம் இல்லைன்னா அது பகவான் நமக்கு சக்தி கொடுக்குறேன். இந்த மாதிரி சேவைலாம் பண்றதுக்கு நமக்குலாம் வந்து பிராப்தம் இருக்கும். பிராப்தம் இல்லாத சேவைலாம் நடக்கும் சரிங்களா? இந்த நேரம் சொல்றத பாருங்க. ஏதோ ஒன்றின் மேல் அல்லது யாரோ ஒருவர் மீது உள்ள ஈர்ப்போ அல்லது விளக்குவதிலோ ஒருவருக்கு அவரது தனிப்பட்ட சுய உணர்வில் பாதிப்பது ஆகும். இந்த உலகம் என் கண்ணாடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒருத்தர் பாக்குறோம், அவர் வந்து ஒரு நல்லா இருக்கிறாருன்னா அவருடைய வாழ்க்கையை நம்ம படிக்கிறோம், சுயதறிவை படிக்கிறோம். அவருக்கு எல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வந்தார், அவர் இந்த மாதிரி இருக்கிறார், அவரை மாதிரி நாம் இருக்க முயற்சி பண்ணோம். தப்பு இல்லை, தப்பு இல்லை இல்லைங்களா? நீங்க அதை வந்து முயற்சி பண்ணி அவர் சுயதறிவை படிக்கிறதோட பகவானுடைய வேதத்தை விட்டுருங்க, பகவானை நீங்களே பண்ணி அது நீங்களே படிச்சாவே போதும். நம்ம கண்ணாடி தான், நம்ம பாக்குற கண்ணாடி தான். இப்ப இந்த மாய கண்ணாடி, இப்ப இந்த மாயத்துல பார்க்கும்போது நம்ம ஊரு தான் தெரியும். ஆனா அது பக்தி மார்க்கத்துல ஆண்டாள் தாயார் இது பார்த்தாங்கன்னா பார்ப்பாங்க. ஆண்டாள் தாயார் பார்க்கலாம், கண்ணாடியில பார்த்தாங்கன்னா ஆண்டாள் முகமா தெரியும், கிடையாது, பகவானுடைய முகம் தான் தெரியும். ஏன்னா பகவானே சதா நேரம் நினைச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா? சதா நேரம். அதே வந்து பௌதிகவாதி காலங்கள் பார்த்தாங்கன்னா அவங்க முகம் தான் தெரியும். இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், இன்னும் ஒரு இதா இருக்கும், அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும். எது சொல்ல வரோம் பாத்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு நிலையில் நாம் இருக்கிறோமோ அந்த நிலையில நாம வந்து செய்வோம். தப்பு செஞ்சா நமக்கு தான், நல்லது செஞ்சா நமக்கு தான். ஹரே கிருஷ்ணா. இறைவனால் செய்யப்பட்டவை அனைத்துமே எல்லோருக்குமே நன்மை தரும் அப்படின்றாரு. இந்த கதை யாத்தா தெரியுமா? அதாவது ஒரு மாற்றமே இந்த காலையில போன் பண்ணாங்க மதியானம். இந்த படத்துல உள்ள கதை எதை சொல்ல முடியுமா? கஜேந்திரன் பிரபுஜி, கஜேந்திரன் யானை அது குளத்துல இறங்கிடுது, முதல்ல காலை பிடிச்சு கவ்விக்கிடுது. யானை எடுத்து பார்க்க முடியல, அது முதல்ல காலை விடவே இல்லை. அந்த குளத்து கரையில ஒரு மலர் இருக்குது, அதை எடுத்து
ஆமா, தன்னுடைய துதிக்கையில உயர தூக்கி ஆதி மூலமே ஆதி மூலமேன்னு கூப்பிடுது. உடனே சுதர்சன சக்கரத்தை வீசி முதலைய கழுத்தை வெட்டிடுறாரு, இதனுடைய காலை விடுவிச்சிடுறாரு. அப்புறம் அங்கிருந்து வர்றாரு, கருட வாகனத்துல வந்து அதை காப்பாத்துறாரு. கஜேந்திர மோட்சம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கஜேந்திரன் வந்து ஒரு முற்பிறவில உள்ள பலன், அதே மாதிரி முதலையும் அப்படிதான். அந்த ஸ்டோரி சொல்லணும், இப்ப நமக்கு நேரம் இல்லை, இந்த ஸ்டோரி நாளைக்கு நான் சொல்றேன். புரியுதா? இது கஜேந்திர மோட்சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஸ்டோரி படிக்க நமக்கு வந்து முக்தி கிடைக்கும்னு சொல்றது போதும். அந்த இது படிச்சு இது உணர்ந்து நாம செயல்பட ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? இது நம்ம இவ்வளவு அவ்வளவு காலமும் சரி, அந்த முதலையும் சரி, ஏனையும் சரி, 1000 வருடங்கள் அந்த கண்ணுக்கு வந்து சண்டை போட்டு வந்தோம். 1000 வருடங்களும் சண்டை போட்டுதான் இருக்கும். முதலையும் வரமாட்டேன், யானையும் போராடிட்டு இருக்கு. அப்புறம் பகவான் தான் வந்து அந்த யானைக்கு வந்து அந்த கஜேந்திர மோட்சம் சொல்லப்படுது. ரொம்ப அற்புதமான கதை இது. ஆனா போன பிறவில பண்ண பாவம் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரிதான் அவங்க இந்த இடத்துல வந்து போராடிட்டு இருக்காங்கன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம அப்படிதான், நம்ம ஒரு இடத்துல பிறந்துட்டோம், நமக்கு 1000 பிரச்சனை வரும், நன்மை கிடைக்கும். அது எல்லாமே நாம செஞ்ச பாவம் புண்ணியம் தான். அதே சொல்ல இதெல்லாம் செய்யப்பட்ட அனைத்துமே எல்லோருக்குமே நன்மை தரும் சொல்றாரு. புரிஞ்சுக்கலாம். அதே கிருஷ்ண மாதாஜி 37வது பக்கம். ஹரே கிருஷ்ண பிரபு. பதம் 37. தஸ்மாச்சதேன நமேரன் மகாத்மன் ஹரியசே பிரம்மனோத்யாதி கத்ரே அனந்த தேவேஷ ஜகன்னிவாச த்வமக்ஷரம் சதசத்தத்பரம் யத். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் வந்து ஒரு சில மிஸ்டேக்லாம் சரி பண்ணணும். மகாத்மாவே பிரம்மாவை விட சிறந்தவர், நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களில் ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்கள் தேவனி, அகிலத்தின் அடைக்கலனி, தாங்கள் அறிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம் இந்த ஜடக்குலகத்தின் அப்பாற்பட்டவர். எவ்வளவு அழகா பகவானை வந்து வர்ணிக்கிறான், பிரார்த்தனை பண்றான். இதெல்லாம் அனைத்தும் வணங்கப்பட வேண்டியவர் அப்படின்னா அறிவு இல்லாத, அதாவது மிகப்பெரியவர் மகாத்மான்றது மிகப்பெரியவர். ஏன்னா பகவானே வந்து நம்மளை வந்து பகவானுடைய பகவத் பக்தர்கள் எல்லாமே எங்களுடைய மகாத்மாக்கள். 17 பாத்தீங்கன்னா அதான் சொல்லுவார். 17-18 14 அதான் சொல்லுவார், மகாத்மாக்கள். அப்போ நம்மளாம் மிகப்பெரியவர் பகவானும் சொல்ல வர, வார்த்தையால சொல்ல வர. ஆனந்தம் எல்லையற்றவர். அவரது ஆதிக்கத்தாலும் சக்தியாலும் கவரப்பட்டது எதுவுமே இல்லை. அதாவது ஆதிக்கத்தாலும் சரி, சக்தியாலும் சரி, கவரப்படாதது எதுவுமே இல்லை. தேவர்கள் தேவர், அவர் எல்லோருக்குமே மேற்பட்டவர், கட்டுப்பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா தேவருக்கு தேவர்னு நம்ம பிரம்மா பத்தி சொல்லலாம், இந்திரனை பத்தி சொல்லலாம், எவ்வளவு சொல்லிட்டே போகலாம். நிறைய அவங்களோட லீலைகள் நிறைய பார்க்கிறோம், நம்ம புராணங்களையும் சொல்லப்படுது. குறிப்பா வந்து பிரம்மாவை பற்றி சொல்லலாம். பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சக்தியை உருவாக்குறவர், அவ்வளவு சக்தி வாய்ந்தவர். ஆனா ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா அவரே வந்து பகவானுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு நடுத்தரன்னு சொல்லணும் கூட, சாதாரணமா ஒரு ஆத்மா மாதிரி செயல்பட்டுனா பகவானை பற்றி தெரியாம அந்த வீட்டை போய் மாற்றிக்கிறார் பிரம்மா. அதுக்கப்புறமா அதுக்கு வர பிரம்மா பிரம்ம சம்பீல ரொம்ப அழகா வந்து ஒரு பகவானை பற்றி ரொம்ப அழகா ஒரு பாட்டு பாடிக்கிறார் பிரம்மா. இல்லைங்களா? அது மாதிரி தேவருக்கெல்லாம் தேவர், அவர் எல்லோருக்கும் மேற்பட்டவர், கருதப்படுவர், கட்டுப்படுத்துபவர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையில பகவான் என்ற சொல்லுக்கு முழு விளக்கம் அளிக்கிறது. இப்ப பகவான் சொல்றது முழு கடவுள் சொல்றது சில ஒரு வேற ஒரு புக்கு நான் படித்தேன். அதாவது பாத்தீங்கன்னா அது வேற ஒரு சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயத்துல வந்து பகவான் சொல்ல மாட்டாங்க, முழு கடவுள் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கீழ் சம்பிரதாயத்திலையும் கௌடிய சம்பிரதாயத்துல மட்டும்தான் வந்து என்ன பண்ண பகவான் சொல்லுவாங்க. கீழ் சம்பிரதாயத்திலும் பகவான் சொல்லுவாங்க, விஷ்ணு வந்து பகவான் தான் சொல்லுவாங்க. புரியுங்களா? ஆனா நான் வேற ஒரு சம்பிரதாயம் பார்த்தேன், அந்த பகவத்கீதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முழு கடவுள் கிருஷ்ணனா சொல்லியிருப்பாங்க, தவிர பகவான் சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது வந்து வேற, அதாவது அது ஏன் அந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு டிபேட் நடக்குது. எப்பன்னு பாத்தீங்கன்னா ராமானுஜாச்சாரியும் சரி, மத்வாச்சாரியும் சரி, 2 பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சிவ சம்பிரதாயத்தையும் சரி, அந்த விஷ்ணு சம்பிரதாயத்தையும், இந்த கௌடிய சம்பிரதாயம் சரி, கௌடிய இல்ல இவங்க தமிழ் சம்பிரதாயம் சரி, அந்த 2 பேரும் போட்டி போடுவாங்க. இப்போ ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி 8 வருஷம் சங்கராச்சாரியமும் சரி, ஏன்னா அருவாதிகள் அவங்க அருவ தன்மையை வணங்குறவங்க.
இப்ப நாம வந்து நம்ம பிரம்ம கௌசிய சம்பளம் வந்து விக்கிரக வழிபாடு பண்றவங்க, விக்கிரக வழிபாடு பண்றவங்க. இது 2 பேருக்குமே ஒரு போட்டி நடக்கும். இப்ப போட்டி போட்டு பேசுவாங்க. அதை யாரு வெல்லுவாங்க பாத்தீங்கன்னா கௌடிய சம்பிரதாயமும் ஸ்ரீ சம்பிரதாயம் தான் வெல்லுவாங்க. ஏன்னா அதுக்குள்ள அதுதான் உண்மை. அந்த அதுக்கு மேல அவங்களால பேச முடியாது. இப்ப நம்மளோட இவர் இருக்காரு சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னா காசிக்கு போவார். காசிக்கு போனவங்க பாத்தீங்கன்னா அங்க சிவனடியார்கள்லாம் இருப்பாங்க, சித்தர்கள் சாமி எல்லாமே இருப்பாங்க, மகான்கள் எல்லாம் இருப்பாங்க. ஆனா இவர் என்ன இவர் இந்த மாதிரி இருக்காரு, ஒரு பகவானுடைய அவதாரம் சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்கிறாங்க. இவர் என்ன ஒரு சாதாரண மக்கள் மாதிரி, அதாவது எழுத படிக்க தெரியாத மக்கள் மாதிரி இருக்கிறாரு. அந்த மக்களோட ஜாலியா விளையாடுறாரு, ஒரு ஆட்டம் பாட்டமா இருக்கிறாரு. ஆட்டம் பாட்டம் போறவனா அந்த ஒரு அந்த நேரம் கிடையாது. அவன் ஒரு அந்த மாதிரி சீக்கிரமா தான் நடந்துப்பாங்க, அந்த மாதிரி தான் பண்றாரு அப்படின்னு அவர் அதை பத்தி கவலையே படல. பகவான் வந்து அதை பத்தி யார் என்ன சொன்னாலும் கவலைப்படவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் அந்த கீர்த்தனை பண்ணும் போது அந்த காசியை வந்து கீர்த்தனை பண்றாரு. கீர்த்தனை பண்ணும் போது அவர் சுத்தி அந்த மாதிரி கேக்குது, அவ்வளவு ஒளி அவர் மேல படுது. அதை பார்த்துட்டு அந்த அங்க இருக்கிற சாதிகள், அதாவது உத்தர சம்பிரதாயத்தில் இருக்கிற சாதிகள் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே மிரண்டுறாங்க. அவரு நாட்டத்தை அந்த நடனத்தை பார்த்து அவர் கீர்த்தனை பண்ற இதெல்லாம் பார்க்கும்போது அவர் மேல பேச்சு வரும்போது எல்லாமே ஓடுறாங்க. இப்படி பகவான் விராட் ரூபத்தில் எப்படி எல்லாம் பார்த்து ஓடுறாங்களோ அந்த மாதிரி அதுக்கப்புறமா தான் அதுக்கு கருணாநிதி எழுதுறாங்க. நாங்க தவறு பண்ணிட்டோம் பகவான் இந்த மன்னிச்சு. அப்பதான் வந்து கிருஷ்ணர் உருவத்தையே பாக்குறாங்க. பகவான் உருவத்திலே வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அவராக அப்பதான் பாக்குறாங்க. எது சொல்ல வரணும், அந்த மாதிரி அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா அப்படியும் நம்ப மாட்டாங்க. சாதிக்கெல்லாம் சொல்லி கூட நம்ப மாட்டாங்க ஒரு மன்னர்கள்லாம். அதுக்கப்புறம் சாத்திராஜனே வந்து அவங்க டிபேட் வைக்கிறாங்க, அவங்க கிட்ட வந்து டிபேட் வச்சு பேசுறாங்க, அவங்களுக்கு பரம்பரையில வந்தவங்க பேசுறாங்க. அப்ப பேசும்போது அந்த இடத்துல நம்மளுடைய பகவான் சைத்தன்ய வந்து அங்க வந்து நான் பேசுறதோட என்னுடைய சீடை வந்து பேசுறது சொல்லிட்டு அவர் சீடன் உட்காந்துக்குவார். அவர்கள் பேசுறவங்க ஜெயிச்சு வந்துடுவார், ஜெயிச்சு வந்துடுவார், அவங்களை தோக்கடிச்சுவார். ஸோ அந்த மாதிரி வாத திறமைன்னு நம்ம இருக்கோம். சமஸ்கிருதம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆச்சாரம் அவ்வளவு அழகா. இப்போ ஒரு அம்மானுக்கு ஆச்சாரம்னா பாத்தீங்கன்னா அப்படின்னா அப்படி வரும். நம்ம ஆழ்வார்கள்லாம் பாருங்க, நம்ம கோசாமிலாம் பாருங்க, அவ்வளவு இதா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு படிப்போம் 38வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு வாக்கிய கைப்பற்ற கிருஷ்ண